ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இந்த லெவல் 1 பகவத்கீதா லெவல் 1 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 4வது நாள். இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும், போயிட்டு இருக்கும். சோ ஒரு வாட்டி எல்லாரும் வந்து இப்ப இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மியூட்ல சொன்ன அப்புறம் யாரும் வந்து அன்மியூட் பண்ணவே வேண்டாம், எல்லாம் மியூட். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணரை தொழுதுட்டு அதுக்கப்புறம் பிரணத்தி எல்லாம் நம்மளோட பிரபுஜிஸோட எல்லா பிரபுஜிஸோட எல்லாருக்கும் மோஸ்ட்லி எல்லாரோட இருக்கும். அவளோட விஷ்ணுக்கு ராதைக்கு எல்லாருக்கும் நமஸ்துதி அவள் எல்லாம் தொழுதுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகே, நேத்துக்கு யாரு படிச்சா? நேத்துக்கு வந்து இந்த மாதாஜி படிச்சா, அம்புஜாவள்ளி மாதாஜி படிச்சாங்க. இன்னைக்கு யாரு படிக்க போற? ஹரே கிருஷ்ணா. புதுசு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்றவா கூடி படிக்கலாம், இன்கேஸ் யூனோ. இல்ல இப்ப நம்ம 4 நாளா படிக்கிறவா, 4 நாளா அட்டென்ட் பண்றவா கூடி யூ கேன் ட்ரை இஃப் யூ ஆர் கான்ஃபிடென்ட். அது ரொம்ப நல்லா பர்ஃபெக்டா படிக்கலாம் தெரியலைனாலும் நான் வந்து உங்க ஹெல்ப் பண்ணுவேன். ஆனா கொஞ்சம் போல்டா படிக்க ஆரம்பிக்கும். ராஜேஸ்வரி மாதா படிக்க போறலாம்? படிங்க ஜீவகுமாரி மாதாஜி, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சசூர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீக்ரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते सुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो वदान्याय कृष्ण प्रेम व्रताय ते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरद्वश्यै नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय पूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौरव भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. நல்லா படிச்சது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிச்சது, வெரி குட், தேங்க்யூ. அப்போ நம்ம வந்து 18 நாள்ல அண்டர்ஸ்டாண்ட் பகவத்கீதை இன் 18 days. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இது எவ்வளவு புரிந்து கொள்றோம் டிபெண்ட்ஸ். இப்போ நம்ம அதனால அடுத்த மாசம் திரும்பி ஜாயின் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். இல்ல நல்லா புரிஞ்சு படிச்சுன்னா லெவல் 2 இருக்கு, லெவல் 2க்கு போகலாம். இன்னும் ஒரு படி இப்பதான் எடுத்து வச்சிருக்கோம், அடுத்த படி மேல ஏறிண்டே போனது. ஓகே, இப்போ இன்னைக்கு என்னது? பகவத்கீதாவோட 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தோட என்ன பேரு? ஞான யோகா திவ்யமான அறிவு, டிரான்சென்டென்டல் நாலேஜ். அது என்ன டீட்டெயிலா உள்ள போய் பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி பிரபுபாதோட மட்டும் வணங்கிடலாம். அவரது தெய்வீக கருவியின் போதனைகளின் படி நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். அடிப்படையில் அபயசரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம், அவருக்கு ஒரு வணக்கம். ஆல்ரெடி அதுல வந்திருக்கு, நம்ம பிரேயர்ஸ்லயும் வந்திருக்கு. ஒரு வாட்டி நமஸ்காரம் மட்டும் ஆரம்பிக்கும். அப்போ நேத்துக்கு என்ன பார்த்தோம்? 3வது அத்தியாயத்தின் ஒரு மறுபரிசீலனை.
தலைப்புகள் என்னெல்லாம் பார்த்தோம்? துரத்தல் அல்லது செயல், எல்லாத்தையும் துறந்து நான் வந்து இங்க பகவான பஜனை பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கணுமா, இல்ல செயல் புரிஞ்சுட்டு பகவான் நினைஞ்சு செயல் புரியணுமா? அதுக்கு ஏக்கம் அதை ஏதாவது ஒண்ணு சொல்லு அப்படின்னு சொல்லி பகவான் அர்ஜுனா கேட்கிற, பகவான் அதுக்கு பதில் சொல்றார், நிஷ்காம கர்மா, எனக்கு வேண்டி நீ பண்ணு, உனக்கு வேண்டி பண்ணாதே, சக்காம கர்மா பண்ணாதே. நிஷ்காமனா என்று தனக்கு வேண்டி இல்லாம பகவானுக்கு வேண்டி நீ பண்ணு, வேலை பண்ணு. அதுதான் ஞான யோகா. ஞானம்னா நாலேஜ். கர்ம காண்டா, கர்ம யோகா, அதோட டிஃபரன்ஷியேட்ல நம்ம பார்த்தோம். எடுத்துக்காட்டாக ஒரு வழி நடத்துங்கள், ஒரு லீடர் எப்படி, ஒரு நம்ம வீட்லயே நம்ம வந்து ஒரு அம்மா அப்பா வரணும்னாக்கா we are also leader for the kids இல்லையா? அப்ப நம்ம வந்து எப்பவுமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். சொசைட்டில இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்திலயும் சரி, எதுல நம்ம வேலைக்கு போறதுல அங்கே இருக்கட்டும், எங்க இருந்தாலும் நம்ம ஒரு முன்னோடியா ஒரு வந்து ஒரு இவனை பார்த்து நம்ம படிக்கணும், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கணும் ஆல்வேஸ். அப்புறம் மிகப்பெரிய எதிரியாக இக வைரினம். ஓகே, இதெல்லாம் நேற்று பார்த்தோம். இப்ப அத்தியாயம் 4ஓட சுருக்கம். எஸ், 4.1 10 வரைக்கும் என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. இன்னும் நல்லா கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுக்க போறோம். ஏவம் பரம்பரா பிராப்தம், பரம்பரையா இது வந்து வந்துட்டு இருக்கு. பகவத்கீதா சொல்லி எப்படி வந்துட்டு இருக்குன்னு அதெல்லாம் அந்த ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே தான் ஆரம்பிக்கும். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். வர்ணாசிரமத்தை நேற்றுக்கு நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். 4 பிரிவுகளை பிரிச்சிருக்கார். யாருக்கு நல்ல ஞானம் வருது, வேதம் எல்லாம் நல்லா வருதுன்னாக்கா அவ வந்து வேதம் எல்லாம் கற்று இன்னொருத்தவளுக்கு சொல்லி கொடுத்துன்னு அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பா. சில பேருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி நல்லா இருக்கும். எங்க போனாலும் நோ ஐ வில் டூ, நான் பண்றேன், நீங்க எல்லாம் என்ன ஃபாலோ பண்ணுங்க அப்படின்பா. இப்போ க்ஷத்ரியா அவ வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவா இல்லையா? க்ஷத்ரியாஸ்ல எப்படி இந்த பார்டர்ல எல்லாம் நின்றுட்டு சண்டை போனாலே அவ அந்த மாதிரி விடுவா. சோ அது க்ஷத்ரியாஸ் வந்து ரொம்ப தைரியசாலியா, எதுக்கும் போல்டா இருக்கிறவா. அது சில பேருக்கு அந்த குணமே இருக்கும். சோ அவ அந்த மாதிரி இருப்பா. சில பேருக்கு எப்படி இருக்கும், பிசினஸ் ஸ்நாக் இருக்கும். எதை எடுத்தாலும் ஓஹோ அந்த இடத்துல அது கிடைக்க மாட்டேங்குது, அப்ப இங்கேருந்து என்னது ஹோல்சேல் மார்க்கெட்ல இருந்து வாங்குறேன், அங்க ஒரு இது இருக்கு, அங்கேருந்து வாங்கி இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணினீங்கன்னாக்கா எல்லாருக்கும் கிடைக்கும், செய்யும், எனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும், வேலை பண்றதுக்கு ஏதாவது கூலி வேணுமே. சோ அந்த மாதிரி அந்த பிசினஸ் ஸ்நாக் இருக்கும் சில பேருக்கு. அது அப்படியே சில பேருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, உழைக்கிறதுக்கு ரெடியா இருப்பான், என்ன வேலை கொடுத்தாலும் உழைச்சுட்டே இருப்பான். சோ அது வந்து சூத்ரா கேட்டகரி. அப்போ பேசிக்கலி நம்ம எல்லாரும் பிறக்கும் போதெல்லாம் முதல்ல நம்ம வந்து சூத்ராலதான் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் உள்ள அறிவு வளர்ந்து இந்த சமூகத்துல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஒரு ஒண்ணா கற்றுந்து நம்ம சொந்தமாவே ஒரு இது இருக்கும், நேச்சர் இருக்கும். அதனால நம்ம வெளிப்படுத்துறோம் அதை. அதெல்லாம் இனிமே டீட்டெயிலா வரும். அப்புறம் கர்ம யோகான்னு என்ன, அது ஃபுல் 69-24 இருக்கு. கர்மனோ ஹியபி போதவ்யம், உள்ள போய் பார்க்கணும். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அதனால யாகம் எல்லாம் பண்றது, அந்த யாகம் பண்ண பகவானை பத்தி உள்ள நினைவு இதெல்லாம் இன்னும் ஜாஸ்தி இன்க்ரீஸ் ஆகும். ஞான யக்ஞ பரந்தப்ப, அந்த ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் முக்கிய சொற்கள் போட்டிருக்கு. உள்ள ஸ்லோகம்ல பார்த்தா நமக்கு தெரியும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் 4.34 ஒரு சம்மரி. தத் வித்தி பிரணிபாத்தேன்னு, ரொம்ப ஹம்புலா பிரணிபாத்தேன்னு, நமக்கு எல்லாம் தெரியும்ன்ற அந்த இது எண்ணமே இருக்கக்கூடாது. இவ்வளவுதான் நம்ம பகவத்கீதைன்னு கிடையாது, எதுவுமே ஸ்பிரிச்சுவல் லைன்ல இன்னொன்னு வந்து என்னது கற்றுண்டது கைமண் ஏதோ சம்திங் அந்த இது உண்டு இல்லையா, கல்லாதது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. போலதான் நம்ம எப்பவுமே எவ்வளவு படிச்சாலும் இல்ல எனக்கு தெரியாது இன்னும் படிக்கணும், இன்னும் எனக்கு தெரியாது இன்னும் படிக்கணுமே, அந்த ஒரு ஏக்கம் இருக்கணும். அதுலதான் ஒரு ஏக்கம் இருக்கணும். பௌதிக உலகத்துல எனக்கு அந்த புடவை வாங்கணும், இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும், அந்த டிவி, அதெல்லாம் அது எல்லாம் வயசாயிடும், அதெல்லாம் கட்டும் போயிடும். அந்த மாதிரி அதெல்லாம் பிரயோஜனத்துக்கு இல்லை. நம்ம வந்து இதுல ஸ்பிரிச்சுவல் லைன்ல இன்னும் இன்க்ரீசிங், அதுல ஆர்வம் காட்டலாம். அதுல வந்து பேராசையும் காட்டலாம், நோ ப்ராப்ளம். பேராசையெல்லாம் எதிரினாக்கா ஸ்பிரிச்சுவல் லைன்ல பேராசை இருக்கலாம். இன்னும் பகவானை பத்தி அறியறதுக்கும் ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஆர்வம் காட்டலாம். அடுத்தது ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, யார் வேணா எடுக்கலாம். மாதாஜி எனிபடி ஹேண்ட் ரைஸ் பண்ணி இப்போ படிங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ண வருது பார்க்கலாம். எவ்ரிபடி ஆஸ் டு லேர்ன். ஹேண்ட் ரைஸ் பண்றதுக்கு யாருக்கெல்லாம் தெரியும்? அம்பிஜோட மாதாஜி. எஸ். அப்புறம் ஒருத்தர ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ். அப்போ ஒருத்தருக்கு நான் சான்ஸ் கொடுக்கும்போது லோவர் பண்ணிடுவேன், நானே லோவர் பண்ணேன். எஸ், படிங்க மாதாஜி. 4.1. இமம் ஸ்ரீ பகவான் வாச இமம் விவஸ்ததே யோகம் ப்ரோக்தவான் அகம் பவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹ மனுர் இஸ்வாகவே அப்ரவீத். வெரி நைஸ். அப்ப இதுல வந்து பகவான் வாச்ச, பகவான் சொன்னார். என்ன சொல்றார்? நான் வந்து இந்த பகவத்கீதாவை அர்ஜுனன்ட்ட சொல்றார். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன், ஆனா நான் அது வந்து எப்பவோ சொல்லியாச்சு. எப்போவேனா இப்ப நான் வந்து ஆசிரியர் இறைவன் சொல்றார், இந்த அழியாத யோகா விஞ்ஞானத்தை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் அறிவுறுத்தினேன். அப்படின்னா எப்போ எவ்வளவு காலம் முன்னாடி சூரிய பகவானுக்கே அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காராம். மறைக்கிறது
அவர் வந்து சொல்லியிருக்காராம். அப்புறம் விவஸ்வான் என்ன பண்ணார், அந்த சூரிய பகவான் என்ன பண்ணார், மனித குலத்தின் தந்தை ஃபர்ஸ்ட் ஒரு ஹியூமன் யார் இருந்தாங்க, மனுன்னு தான் இருந்தாங்க. அதனால நமக்கு வந்து மனுஷா அப்படின்னு பேர் வந்திருக்கு. மனுஷர் இல்ல, ஹிந்தியில சான்ஸ்கிரிட்ல அப்படிதான் மனு, மனுல இருந்தா மனுஷர் அப்படின்னா வந்திருக்கு. சோ மனித குலத்தின் தந்தை அவருக்கு தான் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. யாரு, விவஸ்வான். அவர் யாருக்கு சொல்லி கொடுத்தாரு, இக்ஷ்வாக்கு அப்படின்னா யாரு, ஒரு ராஜா. அந்த இக்ஷ்வாக்கு மகாராஜாக்கு அவர் சொல்லி கொடுத்தாரு. அப்ப அந்த காலத்துல எல்லாம் ராஜா அவர்கள்லாம் சும்மா ஹேரார்கியா, அப்பா அம்மா ராஜாவா இருந்திருக்கா, நான் ராஜகுமாரா இருந்திருக்கேன், அவங்க இறந்து போயிட்டாங்க, நான் ராஜ பதவி வந்திருக்கேன், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ரொம்ப தெய்வீக குணத்துல இருந்தாங்க. ஆனா என்ன கால அதுக்கப்புறம் இது வரும். இவங்க வந்து அந்த மாதிரி இதோட என்னது பகவத்கீதா எப்போ பழசுனா நம்ம நினைக்கிறோம் அர்ஜுனாக்கு சொன்னாலே அப்பதான் ஆரம்பிச்சிருக்குன்னு. இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. காலப்போக்குல அழிஞ்சதுனால திரும்பி நான் உனக்கு வந்து அதை சொல்லி கொடுக்குறேன், சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றேன். இந்த செகண்ட் சாப்டர்ல தான் அது போட்டிருக்கு. நான் எஸ், நெக்ஸ்ட் நீங்க ஹேண்ட் டவுன் பண்ணிக்கோ. சங்கர பிரபுஜி, சங்கர நாராயண் பிரபுஜி சொல்றேன். படிச்சாச்சுன்னா ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க, இல்லாட்ட நான் பண்றேன். சங்கர நாராயண் பிரபுஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சுங்க. ஓகே படிங்க. एक मिनट ஒரு நிமிஷம். ஹிந்தி பேசுறாளே, எந்த ஊர் நீங்க? நான் இருக்கிறது கல்கத்தா. ஓ பின்ன ஓகே, படிங்க. एवं परंपरा प्राप्तम इमं राजस्य विदुहि सकाले प्रभुजी அது ஹூ ஹீல் विदुहु सकाले लेनः मगधा योगो नष्टः परंतप. எப்படி படிக்கிறது, சகாலே நேக மகதா, அது வரைக்கும் படிச்சு நிறுத்தணும். நீங்க காலே நேகான்னு நிறுத்தினீங்க, மகதா வரைக்கும் படிச்சு நிறுத்தணும். सकाले नेग मगधा योगो नष्टः परंतप परंतप परंतप. that's all. ஒரு சைலண்டா சொன்னா பரவாயில்ல, இல்லாட்டா அது ஃப்ளோல வந்து கொஞ்சம் இடம் இருக்கு. தப்பு ஒண்ணுமே கிடையாது, கரெக்டா தான் படிச்சேன். இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா, உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. எப்படி இது செயின் எப்படி இருக்கு, சூரிய பகவானு சொல்லி, அவர் வந்து மனுக்கு சொல்லி, மனு வந்து இக்ஷ்வாக்கு ராஜாக்கு சொல்லி, அந்த ராஜா வேறொருத்தருக்கு சொல்லி, அந்த மாதிரி அப்படி இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கு. ஆனா காலப்போக்குல என்ன ஆயிடுது, போட்டிருக்கா பரந்தப்ப இது போட்டிருக்கு, இதை போல தோன்றுகிறது, விஞ்ஞானம் மறைந்து விட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. இது முன்னாடியில இருந்தே இருக்கு. ஆனா அப்புறம் என்ன எடுத்துன்னா, ராஜா மாரெல்லாம் அவெல்லாம் ரூலிங் இது இல்லையா, அந்த அந்த இதுல இருக்கும்போது அவளுக்கு அந்த இது என்னது கான்சென்ட்ரேஷன் வந்து பகவத்கீதா பிரச்சாரம் பண்றது போல அவளோட லைஃப் ஸ்டைல டிஃப்ரெண்ட் இல்லையா. அப்படி காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு அப்புறம் வந்து யாருக்கும் தெரியாம அந்த மாதிரி ஆயிடுத்து. ஆனா நான் திரும்பி அவனுக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு பகவான் சொல்றேன். ஏன் சொல்றேன் அதுக்கு வந்து அடுத்த இதை சொல்லுவேன். எஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன, கிருஷ்ண பகவான் இவர்கிட்ட இருந்துதான் எல்லாரும் படிக்கிறோம் இல்லையா. அப்ப இதுல இருந்து இப்ப 4 பிரிவுகளா பிரிச்சிருக்கா. நம்ம இதுலயே இப்ப வந்து ராமானுஜாச்சாரியெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அது எங்க இருந்து வந்திருக்கு, இப்ப கிருஷ்ணர்டேந்து அந்த பிரிவுகள்லாம் வந்திருக்கு. ஒண்ணு வந்து பிரம்மாவோட ஒரு பிரான்ச் மாதிரி ரூட் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் லக்ஷ்மி, சிவன், சனத்குமார், இப்படி 4 பாகமா இருக்கு. அப்புறம் மாதவாச்சாரியார் வந்து பிரம்மாவோட வழி, அந்த வழியா வந்த வந்து என்னது என்ன சொல்லுவா யார், என்ன வந்தது மாதாஜி, அதுக்கு வேர்டு எனக்கு வர மாட்டேங்குது. வழி வந்தவர் இல்ல, அது வந்து அவ பிரச்சாரம் பண்ணிருக்காங்க பரம்பரை. இந்த இது வந்து பிரம்மா வழியா வந்தது மாதாஜி. நம்ம நடத்துற ISKCON வந்து பிரம்மா வாங்கி அவர் வந்து மாதவாச்சாரியர் வந்து அதை ஃபாலோ பண்ணி, அப்புறம் இன்னைக்கு வந்து நிறைய ஒரு கல்ட் மாதிரி இருக்கு மாதவாச்சாரிய பரம்பரா. ஹரே கிருஷ்ணா, குரு பரம்பரை வருது. எஸ், அதுவும் வரும் இந்த இதுல வருது. இது வந்து சிஷ்ய பரம்பரைன்னு சொல்லுவாங்க மாதாஜி. பிரம்மா வழியில வருது. பரம்பரை சிஷ்ய பரம்பரை எல்லாம் ஒண்ணுதான் மாதாஜி, வருது. அது அடுத்த இதுல வருது. சோ இது வந்து மாதவாச்சாரியார் அவளை ஃபாலோ பண்றோம் இன்னைக்கு இருக்கா. மாதவாச்சாரியர் பிலாசபிஸ். வாட் ஐ வாண்டட் டு நோ இஸ் நம்மளதே வந்து இதுதான் மாதாஜி, மத்வாச்சாரியர் தான் நம்மளுடைய. அதான் சொல்லிட்டு இருக்கேன். கௌடியா இஸ்கான்ல வந்து கௌடியா யூஸ் பண்றா. பட் நம்ம வந்த விதம் எப்படின்னா, ஒரு பிலாசபி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம் இல்லையா. இப்ப நான் எப்படின்னா, நான் இந்த இதுல எல்லாம் சங்கராச்சாரியா பிலாசபி, அந்த
அந்த பிலாசபி இதுன்னு வந்திருக்கும். ஆனா இங்க வந்து அப்புறம் கௌடியா மூமெண்ட் கௌடியா பிலாசபி ஃபாலோ பண்றாங்க. துவைதா பிலாசபி அவரோட சங்கராச்சாரியெல்லாம் அத்வைதா பிலாசபி. எவ்ரிதிங் இஸ் பட் பகவான் எல்லாம் ஒண்ணுதான். ஓகே, சோ மாதவாச்சாரிய பிலாசபி, திஸ் இஸ் வாட், அதோட வேர்டு தான் எனக்கு வேணுமா இருந்தது தமிழாக்கம். அப்புறம் என்னது லக்ஷ்மியை கடைபிடித்து ராமானுஜாச்சாரியார். இப்ப இவள நாமம் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாம் பிலாசபி எல்லாமே அல்டிமேட்லி என்னன்னா கிருஷ்ணரை தான் போய் சேர்றது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும், ரொம்ப மைன்யூட் வித்தியாசம் இருக்கும். ஆனா ஒரு இடத்துல இந்த மாதிரி ராமானுஜாச்சாரியாரோட அப்ப அவரோட ஆக்சுவல் நாமத்துல இருந்து கொஞ்சம் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கலாம். லக்ஷ்மி இப்படி ஒரு இது இருக்கும், ரெட் கலர் இருக்கும். அப்புறம் வி யூ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து கண்டுபிடிக்கலாம். ஸ்ரீ சம்பிரதாயம், அதான் லக்ஷ்மினா ஸ்ரீ தானே. அப்ப அந்த சம்பிரதாயத்துல அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் விஷ்ணு சுவாமி, இதெல்லாம் ஐ திங்க் நார்த்ல நிறைய சிவன் வழிபட்டு சிவன் இங்க இந்த பிலாசபி இங்க இருந்தான் கிருஷ்ணட்டேன்னு வாங்கி சிவன் பிரச்சாரம் பண்றது விஷ்ணு சுவாமி எடுத்து அவரை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல நிம்பகாச்சாரியார் இவ எல்லாமே கூட ஐ திங்க் நார்த்ல தான் இருக்கா. சனத்குமார் ஃபாலோ பண்ணி, சனத்குமார் எங்க இந்த கிருஷ்ணட்டேன்னு தான் வாங்கி அதை கடைபிடித்து நிம்பகாச்சாரியார் அவ வந்து அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கும் வந்து இந்த கல்ட் செப்பரேட் இருக்கு. ஆனா எல்லாம் கொஞ்சம் மைன்யூட் டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன ஒரு நாமம் போடுறது டிஃபரன்ஸ் இருக்கும், கிருஷ்ணா பகவான் இல்லைன்னு சொல்றது டிஃபரன்ஸ் வராது, வெரி மைன்யூட் டிஃபரன்ஸ் தான் இருக்கும். குரு பரம்பரை வந்து அடுத்த இதுல வரும். எஸ், இது வந்து இப்போ பிரம்ம மாத்வா கௌடிய சம்பிரதாயம். இப்ப நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்றது அதுதான். இதுல என்னன்னாக்கா கிருஷ்ணர், முதல்ல கிருஷ்ணர் அவர்கிட்ட இருந்து பிரம்மா இது என்னது பிலாசபி பெற்றார், அவர் படிச்சார். அதுக்கப்புறம் நாரதா, இது பேர்ல வியாசர், மாதவா பின்னாடி இருக்கு, அதோட பேர்லாம் கிளியரா இருக்கு. இங்க ஒன்லி போட்டோ போட்டிருக்கா. சோ ஐ ஜஸ்ட் வாண்டட் டு ஷோ யூ. சோ இந்த மாதிரி ஒரு செயின் டிசிப்ளிக் சக்சஷன் செயின். அப்ப இவரோட எட்டாவது நம்பர் 32வது நம்பர். நம்மளோட ஸ்ரீல பிரபுபாதா வந்து 32வது நம்பர். அவர்கிட்ட இருந்தா நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, அவரோட பேர்லாம் நெக்ஸ்ட் இதுல இருக்கு. விசாரிஷம் கிருஷ்ணா பிரம்மா, நாரதர், 4வது வியாசர், மத்வா, பத்மநாபா, நரஹரி, மாதவா, அக்ஷோபியா, ஜெயதீர்த்தர், ஞான சிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரன், ஜெயதர்மா, புருஷோத்தமன், பிரம்மண்ய தீர்த்தம், வியாச தீர்த்தம், லக்ஷ்மிபதி, மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி. அதுல வந்து நித்யானந்தா, அத்வைதா, நம்ம இது சொல்றோம் இல்லையா பஞ்சதத்துவ மந்திரம், அதுல பேர்லாம் வந்து ஈஸ்வரபுரி. அதுல அப்புறம் பகவான் சைத்தன்யா, அப்புறம் ரூப கோஸ்வாமி எல்லாம் வந்து எக்ஸால்டட் டிவோட்டிஸ். ஸ்வரூபா சனாதன இவெல்லாம் கசின்ஸ் அண்ட் இதெல்லாம் கசின் பிரதர்ஸ். அப்புறம் ரகுநாத தாச கோஸ்வாமி, கிருஷ்ணதாசா, நவரோத்தமா, விஸ்வநாதம், ஸ்ரீல ஜெகநாத தாச பாபாஜி மகாராஜ், ஸ்ரீல பக்தி வினோத தாக்குரா, ஸ்ரீல கௌர கிஷோர தாச பாபாஜி மகாராஜ், ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி. மியூட்ல இருக்கணும் மாதாஜி, பேசாதீங்க பிளீஸ், டிஸ்டர்ப் ஆகுது. ஓகே ஓகே, ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ். அப்புறம் லாஸ்ட் இல்ல 32வது இதுல நம்ம ஆச்சாரியார் யாரு, ஏசி அபேச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத். இப்படி இந்த மாதிரி டிசிப்ளிக் சக்சஷன், குரு சீடர், அந்த சீடர் குருவாயி அவர் வேற சீடருக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி செயின் அந்த மாதிரி வந்து செயின் தொடரா வருது. எஸ், அப்ப இவருக்கு ஒரு இது வருது, சந்தேகம் வருது. நீங்க அந்த காலத்திலேயே வந்து சூரிய பகவானுக்கு எல்லாம் சொல்லிருக்கா, பாக்கத்து என்ன சமகாலத்துவர் மாதிரி இருக்கல, என்ன மாதிரியே இருக்கே, அது எப்படி அப்படி இல்லையா? அப்ப அந்த கான்டெம்பரரி ஒரு லெவல்ல இருக்கல, இந்த உலகத்துல இந்த சமகாலத்துவர் மாதிரி இருக்கு, அது எப்படி அந்த மாதிரி சாத்தியம் அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொல்றார், இதுல வந்து இது சொல்றார். ஸ்ரீதர் பிரபு படிங்க, சங்கரநாராயண பிரபுஜி படிச்சுட்டா இல்லையா ஒரு வாட்டி? இல்ல எனக்கு டவுட். அவர் வந்து முதல்ல சூரியனுக்கு சொல்றாரு, அப்புறம் இச்சவாக்கு சொல்றாரு. இந்த சீட பரம்பரையில அவ பேரு இல்லையேன்னு கேக்குறேன். எதுல இல்லை சொல்ற? இந்த 32 பேர்ல முதல்ல வந்துட்டு அவர் அது சூரியனுக்கு சொல்றாரு, இச்சவாக்கு சொல்றாரு அப்படின்னு சொன்னேன். அது எப்படின்னா, இது வந்து குரு சீடர் பரம்பரையில இவா பேர் வரும். இவாளுக்கு வந்து அது இல்ல. சூரிய பகவானுக்கு என்ன சொன்னார்னா அவருக்கு சொன்னார், ஆல்ரெடி சொல்லி முடிச்சார். அவர் வந்து குரு, அதுக்கப்புறம் அவருக்கு சீடர். குரு பரம்பரைனா ஒருத்தருக்கு இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து குரு தானே எல்லாரும் ஆகம் இல்லையா? என்னது பிரச்சாரம் பண்ணி சீடர்கள் பிரச்சாரம் பண்ணி அந்த மாதிரிதான் அவர் குரு ஆறார். அப்புறம் அந்த சீடர்கள்ல இருந்து ஒரு சிறந்த சீடரை எடுத்துட்டு அவர் குரு ஆவார், அப்புறம் அவருக்கு சீடர். அந்த மாதிரி இது வந்து சூரிய பகவானுக்கு சொன்னேன்னா, பட் he was not into சூரிய பகவான் பிரச்சாரம் எல்லாம் பண்றது போல. அதே போல அடுத்தது யாரு, மனு வந்து பிரச்சாரம் பண்ணி குரு ஸ்தானத்துக்கு எல்லாம் போற. சோ குரு பரம்பரை இஸ் டிஃபரெண்ட் இது. ஆனா அதுக்கு முன்னாடியே இவாளுக்கு எல்லாம் முன்னாடியே வந்து கிருஷ்ணர் வந்து அவளுக்கு சொல்லியாச்சு. மனுக்கு சொல்லி, இக்ஷ்வாக்கு சொல்லி,
ஆனா இது வந்து குரு பரம்பரா சிஸ்டம்ல இந்த பேர்கள்லாம் இருக்கு. இவ வந்து ஒருத்தருக்கு குரு ஸ்தானத்துல இருந்து சொல்லி கொடுத்துருக்கு. தேங்க்யூ மேடம். ஓகே, அப்ப இந்த ஸ்லோகம் எஸ் ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். ஸ்ரீ பகவான் வாச்ச பகுனி மேஸ்ய கீதானி தன்மானி தவ சர்ஜுனஹ தான்யஹம் வேத சர்வாணி தத்துவம் வேந்த பரத்தயஹ. அது ரொம்ப சின்னதா இருக்கு, எனக்கு வேற இது கிடைக்கல. ஐ கான்ட் சேஞ்ச் ஆல்சோ. நீங்க உங்க மொபைல்ல பாக்குறதுல கொஞ்சம் பெருசு பண்ணிக்கணும். இல்ல ஜூம் பண்ணிக்கலாம், ஸ்கிரீனே ஜூம் பண்ணலாம், ஜூம் பண்ணி பெருசு பண்ணலாம். நாட் ஒன்லி தட், ஈவன் கலரும் வந்து ஃபேடடா இருக்கும். yellow வேண்டாம், ஒரு டார்க் ப்ளூவோ அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். பட் ஐ கான்ட் சேஞ்ச். வேற இதுல இருந்து எனக்கு கிடைக்கல. ஸோ இதுல எல்லாம் மாத்த முடியுமோ அதெல்லாம் மாத்திருக்கேன். இது வந்து மாத்த முடியல எனக்கு. ஓகே, இப்ப இதுல என்ன வந்து நல்லா படிச்சாள் பிரபுஜி ஃபர்ஸ்ட் கிளாஸ். நான் வந்து லோவர் பண்ணிடுறேன். அவ புதுசா யார் வராளோ யார் படிக்கணும் அவெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணல. யாருக்கு சௌகரியம் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் இல்ல, அவ இப்ப சில பேர் டிராவல்ல இருப்பா, சில பேர் முடியாது, பேச முடியாதோ வேலையில இருந்திருப்பா. அப்ப யாரு ஃப்ரீயா இருக்கோட படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணா ஓகே. இதுல பகவான் என்ன சொல்றாரு? பகவான் உவாச்ச புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். நானும் நீயுமா நிறைய பிறவி கடந்திருக்கோம். நானும் இது அப்புறம் என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. எதிரிகளை தவிக்க செய்வதில் என்ன வருது? தானியம் வேத சர்வாணி நித்வம் வேத பரந்தப்ப சன்மானித்தவ அர்ஜுனா. ஓகே, வாட்டர். சோ அப்போ என்ன சொல்ற? நீ எல்லாம் வந்து நார்மல் ஹியூமன், நம்மள மாதிரி அவர் பிறந்து எல்லாம் இருந்திருக்காரு. உனக்கு வந்து என்ன பாசிட்டிவ் ஃபியூச்சர்ல உனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. நானும் என்னது என்னால் அது எல்லாமே எனக்கு நினைவு வச்சுக்க முடியும். நானும் நீயும் நிறைய பிறவைகள் எடுத்திருப்போம். எனக்கு அதெல்லாம் நினைவு இருக்கும். பிகாஸ் ஹி இஸ் டிஃபரெண்ட், இஸ் பகவான். பேசிக்கலி அது ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? பகவான் இஸ் ஆல் ஒப்லன்ஸ் எல்லாம் சொல்றோமே, நம்ம கிட்ட அது கிடையாது. அதனால நம்ம பகவான் இல்லை. அப்ப நமக்கு முற்பிறவியும் தெரியாது. அதுக்கப்புறம் என்ன நாளைக்கு அடுத்த மொமெண்ட் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. சோ நம்ம வந்து ஹியூமன் பீயிங் தான். பட் கிருஷ்ணர் வந்து ஒரு கடவுள், ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும். எஸ், இது வந்து இப்போ 2-3 ஸ்லைடு இதுக்கு கொஞ்சம் ஒரு யாரெல்லாம் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ல ரொம்ப எக்ஸ்பர்ட் அவெல்லாம் கொஞ்சம் நல்லா கால்குலேட் பண்ணலாம். பிரம்மாவின் ஆயுள் மொத்தம் வந்து பிரம்மாவோட ஆயுள் என்னன்னா 100. அவர் 100 வயசு வாழ்வார். 100 வயசுக்கு அப்புறம் வந்து பிரளயம் வந்து அழிஞ்சு போயிடும். ஓகே, அப்போ வந்து அதுல வந்து பிரம்மாவின் ஆயுள் இங்க இதுல இருந்து ஆரம்பிக்கலாமா? எஸ், சத்தியயுகம். சத்தியயுகம் எவ்வளவுனாக்கா இங்கேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிருக்கா. 1.728 into 10 லட்சம். அப்ப இவ்வளவு மில்லியன் ஆண்டு. யாருக்கு கால்குலேஷன் ரொம்ப ஸ்மார்ட்டா பண்ணலாம். 17,28,000 வருஷம் அது இருக்கும். இதுல போட்டிருக்கா? இல்ல எனக்கு தெரியும். ஓகே, இது சொல்லுங்க அப்போ. 1.296 இது 12,96,000 வருஷம் சொல்றதுக்குள்ள. ஓகே, அது வந்து திரேதா யுகம். இதை விட ஹாஃப் இருக்கும். திரேதாவோட ஹாஃப் துவாபர யுகம். இது நான் சொல்லிடுறேன், 8,64,000. இது ஈஸியா சொல்லிடலாம். அதை விட ஹாஃப் தான் கலியுகம். கலியுகம் ரொம்ப சின்ன பீரியட் தான். எவ்வளவு? 4,32,000 ஆண்டுகள் தான். நம்ம அப்படி வரல, ஆஃப் வரல மாதாஜி. கலியுகத்தை விட துவாபர யுகம் டபுள். அதுக்கப்புறம் இது வந்து கலியுகத்தை விட 3 மடங்கு திரேதா யுகம், சத்தியயுகம் கலியுகத்தை விட 4 மடங்கு. அந்த மாதிரி தான் மல்டிபிள் இருக்கு. இதை விட 4,32 into 2 into 3 into 4 அப்படி 4 மடங்கு அப்படி. ஓகே ஓகே, இதோட ஹாஃப்னு வராது, இப்படி வரும். ஓகே, இது வந்து இது 4 யுகம் இந்த மாதிரி சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த நம்பர்லாம் வந்து நமக்கு நினைவு வச்சுக்க வேண்டாம். எது நினைவு வச்சுக்கணும் நான் சொல்றேன், பின்னாடி வரும். அது உங்களுக்கு குவிஸில் அது வரும். அப்புறம் அது வேற ஈவன் இன் ஃபியூச்சர் L2ல எல்லாம் கூட இப்படிலாம் லெவல் 2லயும் ஒண்ணும் வராது. இல்ல, கலியுகம் ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி. 4 3 2. ஆமா, இல்ல அது மாதிரி. அதுக்கப்புறம் அதை மல்டிபிள் பண்ணிட்டே போயிட வேண்டியதான். மல்டிப்ளைட் பை 2. இல்லைங்க மாதாஜி, கலியுகத்தை வந்து டபுளா பண்ணணும், துவாரயுகத்தை டபுளா பண்ணணும். ஆமா, அப்புறம் வந்து டபுளா பண்ணணும். கிடையாது. கலியுகத்தை வந்து 2ஆல பெருக்கினா துவாபர யுகம் வரும். கலியுகத்தை 3ஆல பெருக்கினா திரேதா யுகம் வரும். கலியுகத்தை 4ஆல பெருக்கினா சத்தியயுகம். ஓகே, அதெல்லாம் அவ்வளவுலாம் நம்ம திங்க் பண்ண வேண்டாம். நம்ம பகவத்கீதையில இது ஒரு சும்மா இது கொடுத்துருக்கா, அவ்வளவுதான். அப்ப நம்ம வந்து படிக்கணும், படிக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா we should not leave it. அதனால படிக்கிறோம். ஓகே, அப்ப மன்மந்திரம்ங்கிறது என்னது? ஒரு சிருஷ்டி, இங்கேருந்து ஒரு சிருஷ்டி ஆரம்பிச்சு பிரளயம் மருந்து வரைக்கும் இது வந்து ஒரு மன்மந்திரம் அப்படின்பா. அப்ப அது போல எவ்வளவு இது எனக்கு கண்ணுகுடி ஆனது பகதி சிருஷ்டி
இது வந்து பாதி சிருஷ்டி, இது 67 சந்தியா. மியூட்ல சொல்லுங்க மாதாஜி, அன்மியூட்டே பண்ணாதீங்க. எப்ப பேசணும் எங்கிட்ட பேசும்போது அன்மியூட் பண்ணணும். ஓகே, இது மன்வந்திரம்ங்கிறது 306.72 into 10 லட்சம் மில்லியன் ஆண்டுகள், 71 திவ்ய யுகம். ஓகே, இது வந்து இது இங்க பிரளயம் 71 சதுர்யுகம். அது ஆக்சுவலா திவ்யயுகம்ங்கிறது ஒரு சதுர்யுகம், 4 யுகம். 4 யுகம் வந்து 4 யுகம் சேர்ந்து 71 அந்த மாதிரி சதுர்யுகம் இல்லையா? திவ்யயுகம்ங்கிறது வந்து சதுர்யுகம். ஓகே, அடுத்தது கல்பம்னா என்னது அப்படின்னு. கல்பம் வந்து பிரம்மாவின் ஒரு பகல். பிரம்மாவோட பகல் எப்போல இருந்து பகுதி சிருஷ்டி ஆறுதுல இருந்து பிரளயம், அவரோட ஒரு இரவுல இருந்து இன்னொன்னு இரவு வர்றது வரைக்கும். அதுல எவ்வளவு போட்டிருக்கு? சங்கல்பம் சொல்றச்சே சேதவராக கல்பே வைவச மன்வந்திரே அஸ்தாவிச்சதிதமே அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. வரதே உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணும்போதெல்லாம் நான் போயிட்டுருக்கேன். ஜம்பு துவீப்பே எல்லாம் வரும், நம்ம அதெல்லாம் வருதுங்க அப்படின்னு வச்சுப்பேன். பட் ரொம்ப கால்குலேஷன் இஸ் மைண்ட் பாக்லிங் அண்ட் அவே ஃப்ரம் தட். பட் இதை போட்டிருக்கு, சும்மா படிக்கிறதுக்கு வேண்டி படிக்கலாம். இவ்வளவு லட்சம் யாரு நினைவச்சுக்க போறேன்? உங்களை மாதிரி இன்டெலிஜென்ட் யாராவது நிறைய பேர் இருப்பீங்க, நீங்க நினைவச்சுக்கோங்க. பண்ணா உங்களுக்கு எல்லாம் ஸ்லைடு வந்தா இதுல போட்டு கொடுக்குறோம் நாங்க. ஓகே, மற்றும் சம அளவு 20. இப்ப எந்த மனு இருக்கும் கலியுகத்துல 5000 இயர்ஸ் தான் ஆயிருக்கு மாதாஜி. 4032 5117 தான் ஆயிருக்கு. இன்னும் இருக்கு நிறைய கலியுகம் முத்தறதுக்கு, இன்னும் நிறைய இருக்கு. அதுக்குள்ளேயே இவ்வளவு எல்லாம் கஷ்டம் நம்ம பாக்குறோம். இன்னும் திரும்பி இதுல பிறக்காம வெளியில வந்துடணும். ஓகேயா? அடுத்த ஸ்லைட்ல இன்னும் ஒரு பேர் இருக்கு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்மாவின் ஆயுள். பிரம்மா 50 ஆண்டுகள் கடந்து விட்டார். இப்ப பிரம்மாக்கு வயசு 50 வயசா. அவர் 50 வயதை கடந்து விட்டார். அப்படின்னா எவ்வளவு வருஷம் ஆயிருக்கு? நம்ம பௌதிக இதுல 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ். ட்ரில்லியன் எவ்வளவு சைப்பர்னே எண்ணணும், அது யாரு எண்ணின்னு இருக்கா? அப்புறம் 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டன. அதற்கு நம்பர்ஸ் எல்லாம் விட்டுறேன். 4 யுகங்களின் 27 சுழற்சிகள் முடிந்து விட்டன. 4 யுகம்னா என்னது? சத்திய, திரேதா மற்றும் துவாபரா. அதுல 4 இது. அப்புறம் கலியுகத்தில் காலம் எவ்வளவு? இது ஒரு கலியுகம் எல்லாமே சேர்ந்தானே 4 யுகம். ஆனா கலியுகத்துல எவ்வளவு காலம் கடந்து விட்டன? 5117 இயர்ஸ் முடிந்து விட்டது. பிரம்மாவின் வாழ்க்கை எவ்வளவு? ஆக்சுவலி அவரோட காலத்து அவரோட ஏஜ் பிரகாரம் அவர் 100 வயசு வாழ்வார். அவர் வந்து இப்ப 50 வயசு கடந்து விட்டார். இது தெரிஞ்சுட்டா ஒரு பேசிக் தெரிஞ்சு வச்சுக்கோ, யூ கேன் பாஸ். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இருக்கு மனுவோட லைஃப். மனு வந்து இவ்வளவு 4 யுகங்களின் 27 சுழற்சிகள். அப்ப இவ்வளவு மில்லியன் இயர்ஸ். சத்திய, திரேதா மற்றும் துவாபரா கலியுகம் இருக்கணுமே. கலியுகத்தில் காலம் கடந்து அதேதான் ரிப்பீட் ஆகுது. மனுவின் வாழ்க்கை இவ்வளவு வருஷம் ஆயாச்சா? அந்த மனு ஃபர்ஸ்ட் தோன்றி இது வரைக்கும் எவ்வளவு ஆச்சுன்னா 120.12331 மில்லியன் இயர்ஸ் ஆயாச்சா. மில்லியன் எவ்வளவு? அப்ப மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது. கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். இந்த மனு இவ்வளவு வருஷம் ஆச்சு பிறந்து. அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கடவுள் இருக்கு விவஸ்வானுக்கு சொல்லியாச்சாம். பகவான் வந்து விவஸ்வானுக்கு பகவத்கீதை சொல்லியாச்சு. அப்ப நம்ம பகவத்கீதை இஸ் வெரி வெரி ஓல்டு. வேற ஒரு இவாளோட இதெல்லாம் பாக்கிறதுக்கு நம்மளோட பகவத்கீதை ரொம்ப பழசு. ஓகே, கீதா. அப்ப இந்த ஷார்ட்ல என்ன படிக்கலாம்னா, கீதை 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் பேசினார். இந்த லாஸ்ட்ல கொடுக்குற ஹைலைட் மாத்திரம் நம்ம வந்து நினைவு வச்சதுன்னா குவிஸ்ல வரும். 120 110 மில்லியனா 100 மில்லியனா 130 மில்லியனா வரும். அப்ப அந்த கன்ஃபியூஷன் வரும் நமக்கு. சோ இது மாத்திரம் நினைவு வச்சுனா வரும். 120 மில்லியன் ஆண்டுகள் கிடையாது முன்னாடி பேசியிருக்கார் கீதை. அடுத்தது இது வந்து ஓகே, கீதா கேமோனாத் எப்படி இது லாஸ்ட் மாத்திரம் படிச்சா படிக்கணும். ஆனா படிக்கணும்னு இதெல்லாம் படிக்கலாம். மகாபாரதத்தில் ஆண்டி பருவாவா இவ்வளவு 348.50 அது இன்னும் இது நினைக்கிறேன் புக்கு. கீதாவின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம். திரேதா யுகத்தின் மில்லியனியத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுடனான இந்த உருவின் விஞ்ஞானம் மனுக்கு வழங்கப்பட்டது. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இக்ஷ்வாக்குக்கு கொடுத்தார். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி ஆகையால் மகாராஜா இக்ஷ்வாக்குவின் காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதம் இருந்தது. இது ராமச்சந்திரர் தோன்றிய அந்த வம்சத்துல தான் இவர் இக்ஷ்வாக்கு வரார். இக்ஷ்வாக்கோட அடுத்த 4th or 5th ஜெனரேஷன் தான் ராமர் பிறந்தது.
அப்புறம் அதெல்லாம் அது வேற, அதெல்லாம் வண்ணவர் நம்ம லெவல் 1க்கு இதெல்லாம் படிக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் நாங்க லெவல் 5 படிச்சோங்க, எங்களுக்கு இதெல்லாம் டீட்டெயில் அப்புறம் வரவே இல்லை. சும்மா எடுக்கக்கூடாது அப்படின்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டிருக்கு. ஓகே, திரேதா மற்றும் துவாபரா அது எவ்வளவு வருஷம், இவ்வளவு. கலியுகத்தில் காலம் எவ்வளவு கடந்து விட்டா அது இதுக்கு முன்னாடி பார்த்தோம், 3 ஸ்லைடு அதான் பார்த்துட்டு இருக்கோம். சோ கீதை பூமியில் வந்தது எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பு? 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. கலியுகம் எவ்வளவு வருஷம் முடிந்து விட்டது, அதுவும் இது வந்தா இது சொல்லலாம். 5000 ஆண்டுகளுக்கு அப்படின்னு சொன்னாலும் கரெக்ட் தான். 5000 ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னாக்கா 5117. இன்னும் ஒரே ஒரு சார்ட் இருக்கு, அது முடிச்சோம்னா பிரம்மாவின் ஒரு நொடினா நமக்கு நம்ம இதெல்லாம் 1,00,000 ஆண்டுகள் நம்மளோட ஆனாதான் பிரம்மாவுக்கு ஒரு நொடி. அவரோட ஒரு நிமிடம்னா நம்மளோட 6,00,000 ஆண்டுகள் ஆனாதான் அவருக்கு ஒரு நிமிடம். பிரம்மாவின் 1 மணி நேரம்னாக்கா 3 lakhs எவ்வளவு, 3600 1000 இயர்ஸ், 3600 ஆயிரங்கள் அப்படி. பிரம்மாவின் ஒரு நாள்னாக்கா இவ்வளவு சைபர் போட்டு 8 6 4 இவ்வளவு சூன்யம் போட்டுனாக்கா இவ்வளவு ஆண்டுகள். சோ பகவான் அவருக்கு ஒரு நாள்னாலே நம்மளோட இவ்வளவு என்னது சைபர் போட்டு இவ்வளவு ஆண்டுகள். அப்புறம் அவர் அது போல எவ்வளவு நாள், ஒரு வருஷத்துல எவ்வளவு நாள், அப்படி அவர் 50 ஆண்டை கடந்து விட்டார். 50 இயர்ஸ் ஆயிடுச்சு இருக்கு, இன்னும் 50 இயர்ஸ் இருக்கு. அப்ப யாராவது சொன்னா இப்ப எல்லாம் கலியுகம் முத்தியாச்சு அழிஞ்சு போடுறதுன்னா இப்ப இவ்வளவு சீக்கிரம் அழிய போறது இல்லை. ஆனா நம்ம இங்க பிறக்க வேண்டாம், அதோட குறிக்கோளா நம்ம வெளியில போயிடணும். அதுதான் நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்துட்டோம், அப்பா இது எடுக்கணுமே அப்படின்னு இருந்தது, சொல்லி கொடுக்கணுமே, வழியில் தெரிவிக்கணுமே. ஹரே கிருஷ்ணா. devotees are requested to fill the attendance link. ப்ளீஸ் எல்லாரும் போட்டுருங்க. நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு பிராக்டிஸ்க்கு தான். இன்னும் ஃபியூச்சர்ல நிறைய இந்த மாதிரி எல்லாம் வரும் உங்களுக்கு. அட்டெண்டன்ஸ்ல என்ன, உங்க பேர் போடணும், நம்பர் போடணும், அவ்வளவுதான் இல்லையா? அப்புறம் என்ன, ஐ டோன்ட் திங்க் வேற என்ன கேட்டிருக்கா அப்படின்னு. இமெயில் ஐடியும் போடணும். என்ன பிரபுஜி? பேரு, போன் நம்பர், இமெயில் ஐடி. இமெயில் ஐடி. ஓகே, இமெயில் ஐடி என்னத்துக்கு கேட்கறோம்னாக்கா அந்த இதுக்குதான், சர்டிபிகேட்டுக்கு. உங்களுக்கு அதெல்லாம் கஷ்டமா இருக்குன்னா வேணும், நாங்க அதெல்லாம் கம்மி பண்ணி ஒன்லி பேர் மாத்திரம் போடுவோம் சொல்லிட்டு கேட்கலாம். பட் பேர் இப்ப எல்லாரும் போட்டுடுதானே, கண்டிப்பா போடணும். கண்டிப்பா என்னது ரிக்வெஸ்ட் தான், ஆனா நிச்சயமா போடுங்க. வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதா வரும். ஓகே, இது யார் படிக்க போறாள்? யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலையே. நெக்ஸ்ட் யார் படிக்க போறாள்? எனிபடி இன்ட்ரெஸ்டட்? ஹரே கிருஷ்ணா. லதா மாதாஜி, நந்திதா மாதாஜி. படிக்கிற மாதாஜி நானு. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ண படிக்கணும். தெரியுமா இப்படி ஹேண்ட் ரைஸ் பண்ணும்? தெரியலையே. அந்த 3 புள்ளி இருக்குமா, அதனாலதான் நான் பிராக்டிஸ் பண்றேன். 3 புள்ளி இருக்கா, அங்க கிளிக் பண்ணுங்க. எல்லாரும் கேட்டுங்க. 3 புள்ளியை கிளிக் பண்ணா என்ன வரும்? இந்த ரியாக்ஷன்ஸ் ஒன்று வரும் பாருங்க. அங்க கிளிக் பண்ணா ஹேண்ட் ரைஸ்னு இருக்கும். வெரி குட். லதா மாதாஜி படிச்சுட்டா. கீதா மாதாஜி போடுங்க. தெரிஞ்சுதா? திரும்பி ஒரு வாட்டி சொல்லட்டுமா? 3 புள்ளியை கிளிக் பண்ணாக்கா ரியாக்ஷன்ஸ் ஒரு REACTIONS பாருங்க. ஓகே, துர்கா மாதாஜி படிங்க. எஸ் மாதாஜி. அஜோ அபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ என்னது பகவான் என்ன சொல்றாரு? இதுல என்ன சொல்றாரு? நான் பிறக்கவில்லை என்றாலும் என் ஆழ்நிலை உடல் ஒருபோதும் மோசமடையவில்லை. இப்ப பகவான் அவதாரம் தான் எடுக்கிறார். He is not born. அப்ப கிருஷ்ணா பிறந்தார், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி எல்லாம் கொண்டாடுறோம், எல்லாம் கரெக்ட் தான். தேவகி வசுதேவருக்கு பிறந்தார், எல்லாம் கரெக்ட் தான். என்னது அவரோட சுய ரூபம் இஸ் ஆல்வேஸ் தேர். அவர் வேறொரு சின்ன பாப்பாவை உருவம் அவருக்கு ஒரு பர்பஸ்க்கு வேண்டிதான் வரார். இந்த உலகத்துல அவதரிக்கிறது ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கும், அதுக்கு வேண்டிதான் அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு. அப்ப இந்த அவரோட ஆழ்நிலை உருவம் எப்போதும் மாறாம இப்படிதான் இருக்கும். அவர் ஒரு வேற உருவம் இந்த மாதிரி சின்ன குழந்தை உருவத்துல அவதாரம் எடுக்கிறார். நான் எல்லா உணர்வுள்ள மனிதர்களுக்கும் இறைவன் என்றாலும் ஒவ்வொரு மில்லியனியத்திலும் எனது அசல் ஆழ்நிலை வடிவத்தில் நான் இன்னும் தோன்றுகிறேன். அதனால நான் எல்லாரோட கடவுள் தான், கரெக்ட் தான். ஆனா நான் கடவுளா இருந்துட்டு என்னால் இது என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு இஃபெக்ட் கொடுக்கறத விட நான் திரும்பி அவதரிக்கிறேன். இந்த உலகத்துல அவதரிச்சு அப்புறம் என்ன
அடுத்த ஸ்லோகாலாம் வரும். நல்ல வாழை ரட்சித்து கெட்ட வாழையில அழித்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் நான் வந்துட்டே இருப்பேன். அப்போ ஒரு மில்லியனிலையும் அவர் அவதரிச்சுட்டே இருப்பார் பகவான். அதனாலதான் இப்ப இந்த 10 அவதாரம் நம்ம பார்த்தோம். பாகவதத்துக்குள்ள போச்சுன்னா நிறைய அவதாரம், 10 மாத்திரம் இல்லை, இது 10 இஸ் மெயின். தசாவதாரம் சொல்றோம், அது மெயின் அவதாரம் தான். அதுக்குள்ள போச்சுன்னா அவரோட ப்ளீனரி எக்ஸ்பென்ஷன் என்ன, அந்த நிறைய இருக்கும். சோ அது பாகவதத்தை இன்னும் நல்ல டீட்டெயிலா கொடுத்துருக்கு. அதுவும் இங்க நம்ம இதுல இஸ்கான் மங்களூர்ல சொல்லித்தரா. சோ பீப்புள் ஷுட் கண்டினியூ. இப்போ ஒன்லி பேசிக் தான், பகவத்கீதையோட துளி சாரம் தான் நம்ம பாக்குறோம். ஓகே, அடுத்தது என்னது? இது யாரு? கீதா மாதாஜி படிங்க. இப்போ முன்னாடி ஹேண்ட் ரைஸ் பண்ணோம்ல, ஏன் டவுன் பண்ணிட்டாள்? கீதா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் அன்மியூட் பண்ணி படிங்க. படிக்கிற மாதாஜி. यथा यथा हि धर्मस्य ग्लानि भवति भारत अप्युक्तानाम् अधर्मस्य तथात्मानां सृजामि अहम्. அப்போ யதா யதா ஹி தர்மஸ்ய, எப்போல்லாம் தர்மம் குலைத்து போகிறதோ, எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுவேன். அதனால நம்ம இப்போ ஏதாவது அதர்மம்லாம் நடக்குன்னா பகவான் பகவான் தான் காப்பாற்றணும், அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? பகவான் ஆனா இன்னும் முத்தல்ல இன்னும் நிறைய இருக்கு அப்படிங்கிறா. நமக்கு பார்க்க கஷ்டமா இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இந்த இடத்த விட்டு போனோம். அதுதான் ஓகே. சோ இதுல இந்த ஸ்லோகத்தை இதான் இருக்கு. வெரி ஃபேமஸ் ஸ்லோகம். யதா யதா அதான் எல்லாரும் மகாபாரத சீரீஸ் எல்லாம் பார்த்திருப்பாங்க. இதுதான் வரும் இல்லையா? எப்போல்லாம் அதர்மம் தலை தூக்கி நிற்கிறதோ அப்பெல்லாம் அழிக்கிறதுக்கு பகவான் அவதரிப்பார். அடுத்தது எஸ் லதா மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி நானு. படிங்க. परित्राणाय साधूनां विनाशाय दुष्कृतां धर्म संत बनाताय संभवामि युगे युगे. கிருஷ்ணா. எஸ், அப்ப என்ன சொல்றார்? என்ன படிச்சல் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல பரித்ராணாய சாதுனாம், சாதுனா என்னது? நல்லவாளெல்லாம் அவளெல்லாம் ரட்சிக்கிறது, பக்தர்களை காத்து துஷ்டர்களை விநாசம்னா தெரியும் இல்லையா? விநாசம் பண்றது. துஷ்கிருதம் யாரெல்லாம் கெட்டவர்கள் இருக்காளோ துஷ்டர்களை எல்லாம் அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். அப்ப ஸ்லோகாலேயே கொடுக்கறதுனால நம்ம இதெல்லாம் பிலீவ் பண்ணலாம். பகவான் அவதரிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு இது கான்செப்ட் இருக்கு. எஸ், இது இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு, நான் தமிழாக்கம் பண்ணல, எங்கேதோ காப்பி பண்ணி போட்டேன். சோ why does Krishna appear? There are 3 reasons. 3 ரீசன் இருக்கு அவர் தோன்றுவதற்கு. என்னெல்லாம்? பக்தர்களை காக்கிறதுக்கும், துஷ்டர்களை டீமன்ஸ் போட்டிருக்கு. அவளெல்லாம் டீமன்னா கொம்பு வச்சுட்டு கோரப்பல்லோட அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் பிக்சர் போட்டா அந்த மாதிரி கோரமா தெரியறதுதான். நம்மளேதான் என்னது டீமன் தான். ஏன்னா கெட்ட சுபாவம் இருக்கு நமக்கு. கோபம், பேராசை, அப்புறம் என்னது பொறாமை, இதெல்லாம் கெட்ட குணம் தான். இந்த கெட்ட குணம் தான் டீமன். அந்த டைம்ல நம்ம டெமன்ஸ் ஆயிடுவோம். சோ அந்த மாதிரி எல்லாம் சில பேர் அதேதான் வச்சுட்டு இருப்பா. சோ அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கும் நல்ல வாழ்க்கை காக்கிறதுக்கும், அப்புறம் தர்மம் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு தான் அவரை மீண்டும் மீண்டும் அவதரிக்கிறார். அடுத்தது யார் படிக்க போறாள்? இதுல இல்ல, ஒரு நிமிஷம் நோட் பண்ணிடுறேன். இதுல படிக்கிறதுல அடுத்த ஸ்லோகம் வரும். சோ கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள என்ன வித்தியாசம்? கிருஷ்ணர் பார்க்கறதுக்கு நம்மள மாதிரி தான் இருக்க, கண்ணு காது மூக்க, ஒரு 2 கை 2 கால் எல்லாம். ஆனா அவருடைய கிருஷ்ணரின் வடிவம் நிரந்தரமானது, நம் வடிவம் தற்காலிகமானது. இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல இந்த ஒரு உருவம் எடுத்திருக்கோம், போன ஜென்மத்துல எந்த உருவம் எடுத்தோம் தெரியாது, அடுத்த ஜென்மம் எந்த உருவம் எடுப்போம் தெரியாது. அப்ப நம்மளும் மாறிண்டே வரும். ஈவன் இந்த உருவமே சின்ன வயசா இருக்கும்போது குட்டி பாப்பா வரணும், அப்புறம் வளர்ந்து இப்படி ஆயிட்டோம் பூதம் மாதிரி, இன்னும் எப்படி ஆயிடுவோம், கழுவி எல்லாம் ஆயிடுவோம். சோ இந்த மாதிரி நம்மளுக்கு மாற்றம் இது என்னது தோற்றம் மாறிண்டே வரும். ஆனா கிருஷ்ணரோட அப்படி இல்லை. இட் இஸ் திவ்யமான தோற்றம். அவரோட டிரான்சென்டென்டல் பாடி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ கிருஷ்ணரின் உடல் ஆன்மீகமானது இதில் போட்டிருக்கு. நம் உடல் பொருள்மயமானது. நம்ம இதில் பார்த்தோம் இல்லையா? காற்று, நிலம், ஆகாயம், இந்த இதெல்லாம் இருக்கு. 5 இது வச்சு நம்மளோட இதா இருக்கு. அது ஒருவர் கிராஸ் பாடி. நமக்கு என்னன்னாக்கா மேல நம்ம பாக்குறது என்னது? ஸ்தூல சரீரம். இதுக்குள்ள என்ன இருக்கு? சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. அது என்னெல்லாம் இருக்கு? ஸ்தூல சரீரத்துல என்ன இருக்கு? எர்த், வாட்டர், ஏர், ஃபயர் பண்ண சொல்லி அதெல்லாம் இருக்கும். சட்டில் பாடி இங்கிலீஷ்ல சொல்லுவா, தமிழ்ல என்ன சொல்லுவானாக்கா இது சான்ஸ்கிரிட் வேர்டு தான். சூக்ஷ்ம சரீரம் கண்ணுக்கு புலப்படாது. ஆனா அதுல என்ன இருக்கு? மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ அண்ட் இன்டெலிஜென்ஸ். இப்ப ஒரு இன்டெலிஜென்ஸ் நம்ம யாரோ பார்க்க முடியுமா? மைண்ட் பார்க்க முடியுமா? இல்ல பார்க்க முடியாது. ஒன்லி we can realize. பேச்சு திறனால, அவ செய்கைனால நம்ம புரிஞ்சுக்கலாம் அவ எவ்வளவு இன்டெலிஜென்ட், அவ எவ்வளவு புத்தி
கூர்மையா இருக்கான். அண்ட் ஈகோ சில பேருக்குலாம் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் எல்லாம் இருக்கும். அது மைண்ட் இதெல்லாம் வந்து சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கும். அதுக்குள்ளதான் சோல் இருக்கு. சோல்ங்கிறது என்னது? சத் சித் ஆனந்தா. எப்பவும் உள்ளது சத்தியம். அது வந்து எப்பவும் அது இருக்கு, கண்டிப்பா இருக்கு. சித்து ரொம்ப அது சுத்தமானது அண்ட் எப்பவும் ஆனந்தமா உள்ளது. சத் சித் ஆனந்தா, இட்டர்னல். இட் இஸ் ஆல்வேஸ். அதுக்கு வந்து இறப்பே கிடையாது. பாடி தளர்ந்து விட்டு போச்சு. அப்போ அந்த ஸ்தூல சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் வெளிப்பட்டுடும். அதுல இருந்து வெளியில வந்துடும். அப்ப இந்த பாடி என்ன ஆயிடுது? டெட் பாடி ஆயிடுது. இப்போ நம்ம உடல்ல இது இருக்கு. சூக்ஷ்ம சரீரமும் இருக்கு, ஆத்மா இருக்கிறதுனால நம்ம இங்கேன்னு இருக்கோம். ஒரு டிரைவர் இருக்கார், கார் ஓட்டுறாரு இல்லையா? அப்ப அந்த டிரைவர் இருக்கிறதா கார் ஓடிட்டு இருக்கும். இந்த மோமெண்ட் டிரைவர் கெட்ஸ் அவுட், டிரைவர் வந்து கார்ல இருந்து வெளியில வந்துட்டாருன்னா அந்த இது அப்படியே இருக்கும். கார் வந்து ஓடிட்டு இருக்காது. இப்போ பேட்டரி ஆபரேட்டட் கார் வருது இப்பெல்லாம். அப்போ பேட்டரியாவது இருக்கு இல்லையா? அதை ஓட்டர் வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு இது இருக்கு, ஒரு என்ன சொல்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டோம்னாக்கா the body is a dead body. தட் இஸ், the கார் வந்து ஓடாது, நம்ம பாடியும் ஓடாது, இயங்காது, அப்படியே இருக்கும். அப்புறம் என்னது? கிருஷ்ணர் மாயாவின் கட்டுப்பாட்டாளர். இந்த மாயாவை எல்லாம் அவர் கிருஷ்ணர் கட்டுப்படுத்தி வைக்கிறார். ஆனா மாயா என்ன பண்றார்? நாம் மாயாவால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். இந்த உலகத்துல வந்த உடனே ஒரு அழுகை, குழந்தை அழ ஆரம்பிக்கும், பாலுக்கு நமக்கு எல்லாம் வந்துடும். கோபம், தாபம் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஆசை, பேராசை எல்லாம் வரும். சோ இதெல்லாம் எதுக்குன்னா, எப்படி வருதுன்னா இந்த இதனால மாயா நம்மள சிக்கன் விடுது. அதுலேயும் விடுபடணும்னாக்கா ஹரே கிருஷ்ண நாமத்தை தவிர வேறு வழியே இல்லை. பகவானை நினைச்சு ஹரே கிருஷ்ண நாமம் சொல்ல சொல்ல இந்த சிக்கல்ல இருந்து விடுபட்டு இந்த மேல பகவானோட உலகத்துக்கு போய்விடலாம். அப்புறம் என்ன கொடுத்துருக்கு? கிருஷ்ணரின் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவர் இதேதான், அவரோட ஆத்மா பரமாத்மா சொல்றோம் இல்லையா? அதே இதுதான். டிரான்சென்டென்டல் இருப்பார், வித்தியாசம் இல்லை. நம்ம உடல் ஆன்மாவிலிருந்து வேறுபட்டது. நம்ம உடல் இப்படி இருக்கு, சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஆத்மா வேறுபட்டு இருக்கு. இதுல இருந்து உடல்ல இருந்து அந்த சோல் வெளியில போயிடுச்சுனாக்கா இட் வில் பி இது செப்பரேட் என்டிட்டி தானே, அது டெட் பாடி ஆயிடும். சோ நம்ம இதுல டிஃபரன்ஸ் இருக்கு. பகவானோட அந்த மாதிரி கிடையாது. எஸ், இது யாரும் எடுக்க போற மாதிரி எல்லாம் ரெடியா இருங்க. ஹேண்ட்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி ரெடியா வச்சுனாக்க கூப்பிடுறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? யார் வேற படிக்கிறதுக்கு ஆசை இருக்கு, முடியும்? ஹரே கிருஷ்ணா. ஓகே, யார் படிச்சாலும் அவளே ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யாருக்கு வைதை ஆன் பண்ணிருக்கல, வீடியோ ஆன் பண்ணிருக்கல, படிக்கணுமா உங்களுக்கு? ராஜேஸ்வரி படிக்கிறோம். ஒரு நிமிஷம் மாதாஜி, வைதை மதர் கேட்கிறேன், படிக்கிறா? படிக்கிறேன். நான் சில பேருக்கு இன்னும் ஹேண்ட் ரைஸ் பண்ண படிக்கல. நான் இந்த கிளாஸ் ட்ரெயின் பண்ணி விடுறேன். ஓகே, படிங்க. ஜன்ம கர்மசே மே திவ்யம் ஏவம் யோத்தி வேத்தி தத்தத ஜக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. அர்ஜுனா படிக்கல, சோர்ஜுனா. எஸ். அப்ப இதுல என்ன சொல்ற? எனது தோற்றமும் செயல்களும் நித்தியமான திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. இந்த உலகத்துல ஏன்னா பகவான் கிட்ட அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. பகவான் கடவுள்னு தெரியும். பகவான் என்னது? கிருஷ்ணர் கடவுள்னு தெரியும். அவர் ஆன்மீகத்துல என்னது போட்டிருக்க? திவ்யமானவர். இவர் வந்து டிரான்சென்டென்டல் பாடி, திவ்யமானவர். இது நல்லா புரிஞ்சுட்டு அவருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா என்ன ஆகும்? நமக்கு திரும்பி இந்த உலகத்துல பிறக்க மாட்டோம். அப்ப அது நல்லா புரிஞ்சுட்டு இருக்கேன், ஆனா ஜப்பா பண்ண மாட்டேன்னா கிடையாது. அதுக்கு நம்ம ஜப்பாவும் பண்ணணும், அவருக்கு இது ஆகாரம் கொடுக்கணும், அவருக்கு எல்லாம் இந்த கோயில் வழிபாடு ஒட்டவர் நம்ம பண்றோமோ அதெல்லாம் பண்ணிட்டு நித்திய கர்மால அதெல்லாம் பண்ணிட்டே இருக்கணும். கிருஷ்ணருக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டே இருந்ததுனாதான் அப்ப கிருஷ்ண உலகத்துக்கு நம்ம போய்விடலாம். இங்க இருக்க மாட்டோம்னு அவரே சொல்றார். இதெல்லாம் யாரும் எழுதல, அவர் எழுதினதான். ஜன்ம கர்மச்சிமே திவ்யம் பகவான் சொன்னதுதான். அப்போ அவன் யாரு? நம்ம என்னது நித்திய உலகை அடைகிறான். அது வந்து கோலோக விருந்தாவன். நம்ம இப்போ இந்தியால ஒரு இருக்கு இல்லையா, விருந்தாவன் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல கோலோக ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் ஒரு விருந்தாவன் இருக்கு. அதுக்கு கோலோக விருந்தாவன். அங்க கிருஷ்ணன் இருக்கார். எஸ். அடுத்தது வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. எப்படி வரலாற்று? ஓகே, இது யார் படிக்கிறாள்? கீதா மாதாஜி ஆல்ரெடி படிச்சுட்டா இல்லையா? ஓகே, படிக்கலாம். யாராவது புதுசு திரும்பி படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவளை ஹேண்ட் பண்ணலாம். மகேஸ்வரி மாதாஜி படிக்கல இல்லையா? மாதாஜி இன்னும் படிங்க. படிக்கல மாதாஜி. படிங்க. யாரோ ஃபர்ஸ்ட் டைம் படிங்கோ, அப்புறம் ரிப்பீட் பண்ணலாம் எல்லாரும். வீத ராக பய க்ரோதா மன்மயா மாம் உபாஸ்ரிதः பஹவோ ஞான தபசா பூதா மத் பாவம் ஆகதா. ஓகே, ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. ஓகே, அப்ப என்னது? வீத ராக பய குரோத அப்படின்னு இதெல்லாம் ஒண்ணா சொல்லியிருக்கேன். வீத்தன பற்றுதல்,
பயம் பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்து உள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். அப்ப என்ன இருக்கா, we should always be humble. மெயினா கோபம் தாபம் எல்லாம் விடக்கூடாது சொன்னேன். டெமோனிக் குவாலிட்டிஸ் வரும், அடுத்த சாப்டர்ஸ்ல எல்லாம் வரும். அதெல்லாம் டெமோனிக் குவாலிட்டிஸ், அதெல்லாம் விடுபட்டு எல்லாத்துக்கும் சமத்துவமா இருந்து இந்த மாதிரி இருந்தோம்னாக்கா டெஃபினட்டா நம்ம வந்து பகவானுடைய இதுல போயிடலாம். இந்த மாதிரி இருந்தவாள்லாம் பகவான்கிட்ட போயிருக்கான். அவரே சொல்லியிருக்கார், வீத்தராக பயக்ரோத இதெல்லாம் யாரெல்லாம் உபசித்தா இதெல்லாம் விட்டு இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வந்திருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் அவங்க வழியில என்கிட்ட வருவீங்க. ஹரே கிருஷ்ண. ஒரு ஸ்லோகத்துக்கு நம்ம வந்து மீனிங் ஒன்னா படிக்கலாம். எஸ், கீதா மாதாஜி படிச்சுட்டா இல்லையா? என்ன மாதாஜி கிராஸ் தான் போட்டிருக்கள்? ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறார்? ஹரே கிருஷ்ணா. இன்ட்ரெஸ்டட் முடியறோம். ராஜேஸ்வரி படிக்கிறோம். படிங்க. யதா யதா மாம் ப்ராப்யந்தே யதா இல்ல மாதாஜி, யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யஹம் மம வர்த்தமானுவர்த்தந்தே மனுஷ்யாக பார்த்த சர்வசக. என்ன படிச்சாலே மாதாஜி? படிச்சிருக்கோ பகவத்கீதா? நல்லா படிச்சேன், படிச்சிருக்கேன். நல்லா சொன்ன. கரெக்ட். ஓகே, அப்ப என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி வந்தவர்களே அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடை இருக்கிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். அப்படின்னா என்னது, நான் ஒரு மாலை தான் பண்ணுவேன், அதுக்கு மேல நேரம் இல்ல, நிறைய பௌதிக உலகத்தை நான் பிஸியா இருக்கேன். அந்த ஒரு மாலைக்குள்ள பலன் தான் அவர் கொடுப்பார். இது குழந்தைகள் எப்படி சொல்லுன்னா பிகி பேங்க் மாதிரி. பிகி பேங்க்ல டெய்லி ஒரு ரூபா போட்டுனாக்கா 30 நாள்ல 30 ரூபா வரும். அதுல வந்து இதாகும், ஃபில் ஆகும். இல்ல டெய்லி 100 ரூபா போட்டுனா அது போல நிறைய ஃபில் ஆகும். அப்போ பகவான் பேர்ல ஒரு பெரிய பிகி பேங்க் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன். அது போல நம்ம வந்து நிறைய ஜப்பா பண்ணி நிறைய பகவானுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அவர் வந்து அது போல வெகுமதி கொடுக்குறான். அது போல நமக்கு வந்து we can experience ourselves. அதனால நம்ம வந்து பகவான் வந்து ஏதோ பேருக்கு இப்ப சொல்றாளே 18 days பண்றோமே சொல்றாளே, இப்ப கிளாஸ்ல வந்து 10 days சொல்லிட்டு 4 இனிமேல் எல்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி இல்லாம நிறைய ஜப்பால மெயினா ஜப்பா தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கான். அடுத்தது வருது அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றது, துளசி வழிபாடு, அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட். அப்புறம் இப்ப ஏகாதசி வரும். அந்த டைம்ல நான் சொல்றேன் எப்படி வந்து வழிபாடு யாருக்கு முடியறதோ. எகைன் வந்து கம்பல்ஷன் எல்லாம் கிடையாது. இங்க எங்கேயுமே இஸ்கான்ல எஸ்பெஷலி நான் வந்து யாரையுமே வந்து கம்பல்சரி பண்ணிதான் ஆனோம் அந்த மாதிரி யாரும் சொல்றது கிடையாது. உங்களுக்கு எப்படி வேணும். இப்ப நானே தான் இந்த மாதிரி விபூதி எல்லாம் பண்ணேன், நோ ப்ராப்ளம். டு ஸ்டார்ட் வித் இட் இஸ் ஓகே. அப்புறம் மெதுவா நம்ம அந்த கல்ச்சர்ல போய் ஓஹோ இப்படியா, அப்படியே குருஜி எப்படி சொல்றாரு, அவ பிரபுஜி எப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு அந்த இதுல போச்சுன்னா நம்ம அது வந்து அப்படியே ஐக்கியம் ஆயிட்டு நம்ம வந்து நல்ல வழியில தானே கூட்டின்னு போறா இல்லையா? அப்ப நம்ம அவங்களோட சொல்லப்படி கேட்டுன்னு நடக்கலாம். சோ அது என்னன்னா, என்னிடம் அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கேற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். பிரித்தாவின் குந்தியின் மகனே, எல்லா விதத்திலையும் அனைவரும் என் வழியை பற்றுகின்றனர். என்ன மாதிரி சில பேர் வந்து ஜப்பால என்னால முடியாது, ஆனா நான் என்ன சாப்பிட்டாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் சாப்பிடுறேன்னாக்கா அதுவும் நல்லதுதான். அவ அந்த வழியில வந்து வழிபடுறான்னா நோ ப்ராப்ளம். சில பேர் ஒன்லி ஜப்பா நிறைய பண்ணுவா, பாக்கியெல்லாம் வெட்டு இதெல்லாம் துண்டு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவா. ஓகே, அதை கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல, என்ன பண்றது, ஜப்பா பண்ணுவோம், நிறைய ஜப்பா பண்ணுவோம். மெதுவா அதெல்லாம் விட்டு போயிடும். ஜப்பால அவ்வளவு ஒரு இது இருக்கு, ஒரு பவர் இருக்கு. மெதுவா அதெல்லாமும் விட்டு போயிடும். நீங்க ஒரேடியா டோன்ட் ஃபோர்ஸ் யுவர்செல்ஃப். இன்னைக்கே இவ்வளோ மாத்தா சொல்லியிருக்கா, இன்னைக்கு விட முடியலையே, காஃபி டீ எல்லாம் விட சொல்லியிருக்கா இஸ்கான்ல. நிறைய பேர் விட முடியாது, அதெல்லாம் தலைவலி வந்துடும் அப்படின்பா. கஷ்டம்தான். ஏன்னா நம்ம இவ்வளவு வருஷமா தப்பு பழகிருக்கோம், நிறைய தப்பு பண்ணி பழகிருக்கோம். அதுல ஒரு நாளைக்கு 150 எடுத்துடும் அப்படின்னா முடியாது. மெதுவா பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து நாமஜபம் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு நாமஜபம் பண்ணவும் மெதுவா அந்த வழியில வந்துடலாம். சோ எல்லாரும் என்னை ஒரு விதமா அவள் தெரிஞ்ச போல என்னை வழிபட்டுகிறார்கள், என்னை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொன்னதுதான். அகைன் பகவத்கீதா சொன்ன வேர்டிங்ஸ் தான் இதுதானே. எஸ், இதுக்கப்புறம் இது யாருக்கு ஹேண்ட் ரைஸே பண்றது இல்லையா? ஏமா யாருக்கு பிடிக்கலையா, முடியலையா? ஓகே, இப்ப ரிப்பீட்டர்ஸ் பண்ணலாம். யாரு இப்ப அதுக்கு முன்னாடி சொன்னாலும் அவளாவே ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு சொல்லலாம். எஸ், பிரபுஜி இருக்காளே, வீடியோ ஆன் பண்ணி சொல்றாளா? அரசு பிரபுஜி படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ண எனக்கு ஈஸியா இருக்கும் பேர் சொல்றது. எஸ், வெரி குட். இப்ப பிரபுஜி படிக்கட்டும், அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சான்ஸ் கொடுக்கும். கங்கஷனாத் கர்மணம் சித்தியம் யஜனந்த இஹ தேவதா
क्षिप्रम ही मनुष्ये लोके चित्तर भवति कर्मजा நைஸ். ஓகே, இதுல என்ன சொல்லிருக்கு, இந்த உலகில் உள்ள ஆண்கள், இந்த ஆண்கள் போட்டுனாக்கா சாதாரணமா ஆண்கள் பெண்கள் அந்த பிரிவு மாதிரி இல்ல, ஹியூமன் பீங், லிவிங் என்டிட்டி. அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா பலனளிக்கும் செயல்களில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். எது பண்ணாலும் எனக்கு நான் நேற்று கிளாஸ் சொன்னேன்னு நினைக்கிறேன், எனக்கு பலன் வேணும், எனக்கு எக்ஸாம்ல நல்லா பாஸ் ஆகி மார்க் வரணும்னு என்ன பண்ணுவா, அதுக்கு சதுர்த்தங்க உடைக்கிறேன், இல்ல பிரதட்சணம் வரேன், அங்க பிரதட்சணம் பண்றேன், வேலை குத்திக்கிறேன், சம்திங் விரதம் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவா. சோ மோஸ்ட்லி பீப்புள் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாரும் ஹியூமன் பீங்ஸ் என்ன பண்றாங்கன்னா பலனளிக்கும் செயல்களை தான் பண்றாங்க. அதுல வெற்றி பெற அவ வெற்றியும் பெறறா. அவ கண்டிப்பா அவளுக்கு அது வெற்றியும் கிடைக்கிறது. நான் இந்த பூஜை பண்ணி அதனால எனக்கு அந்த நான் என்ன நினைச்சாலும் அது நடந்து கொடுத்து அப்படின்னு சொல்றவா இருக்கா. எனவே அவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நான் அபிஷேகமோ மாலையோ சாத்துறேன், விளக்கேத்துறேன், அப்புறம் இங்க பிரம்மா ஒரு கோயில கும்பிடு போடுறேன், அப்புறம் ஏதோ இந்த மாதிரி எல்லாருமே அததான் கிருஷ்ணா. அப்ப வேற எல்லாம் காட வழிபட்டாலும் ஒண்ணும் இது இல்ல, ப்ராப்ளமே கிடையாது. என்னன்னா அவ பலனளிக்கும் செயல்களை விரும்புறதுனால அவ பண்றாங்க. எனவே அவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். விரைவாக நிச்சயமாக ஆண்கள் இந்த உலகின் பலனளிக்கும் வேலையின் முடிவுகளை பெறுகிறார்கள். அவளுக்கு கிடைக்கவும் செய்யறது, கிடைக்காம இல்லை. இப்போ பண்ணக்கூடாது, எதையும் திரும்பி அதை கரெக்ஷன் அவ பண்ணிக்கணும். சில பேர் எல்லாம் சொல்லுவா எல்லாம் இஸ்கான்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு. ஒண்ணும் எல்லாம் ஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, இதுலயே ஓப்பனா சொல்லியிருக்கா, பகவத்கீதாலே சொல்லியிருக்கா. அப்புறம் பண்ண நமக்கே தெரிஞ்சு போயிடும். நமக்கு பூக்கும் இலைக்கும் காய்க்கும் இந்த மாதிரி தண்ணி ஊத்தி பண்றதை விட அந்த இதுலயே செடியிலயே ஊத்தி இந்த மண்ணிலேயே ஊத்தினாலும் எல்லாம் வளரும் நல்லா அப்படின்னு. இப்ப எது ரூட் காஸ் என்னது? கிருஷ்ணர் தான். இப்ப கிருஷ்ணரை வழிபட்டு இது எல்லாமே கிடைச்சிடுது. நம்ம என்னெல்லாம் மனசுல நினைச்சோம் கேட்கவே வேண்டாம். கிருஷ்ணரை வழிபடும் போது மனசுல இருக்கிற ஆசையை தானாவே நிறைவேறும். நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்டு ஒரு பகவானியா போயிட்டு சொல்லியிருக்காலே இவ்வளவு விளக்கேத்தனம், வெள்ளிக்கிழமையான இந்த தேவிக்கு விளக்கேத்தனம். ஏன் ஒரு கிருஷ்ணரோட ஸ்லோகம் சொன்னா தேவியோட அருளும் கிடைக்கும், சிவனோட அருளும் கிடைக்கும், எல்லா பகவானோட இங்க என்னெல்லாம் நினைக்கிறவளோ எல்லாரோட அருளும் கிடைக்கும். அப்ப ஆனா இதுல இந்த ஸ்லோகத்தை வெரி கிளியரா சொல்லியிருக்கா. டெமிகாட்ஸ் எல்லாம் வழிபட்டா பலனளிக்கும் செயல்களில் அந்த மாதிரி இது என்னது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் இன்வால்வ் ஆயிட்டு அந்த மாதிரி வேண்டிட்டா டெஃபினட்டா உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு. எஸ், நெக்ஸ்ட் இது சாத்துர்வர்ணியம். யார் படிக்கிற? அம்புஜவள்ளி மாதாஜி படி. மாதாஜி, அம்புஜவள்ளி மாதாஜி. இல்லையா? ஓகே, சாரி, அன்மியூட் பண்ணாம இருக்கேன். சாதுர்வர்ணியம் மயா சுஷ்டம் குணகர்ம விபாகச தஸ்ய கர்தாராம் அபிமாம் வித்ய அகர்த்தாராம் அவ்யயம். அப்போ இதுல என்ன கொடுத்திருக்குனாக்கா, பகவான் 4 பிரிவா பிரிச்சிருக்கா. பிராமணர் ஒருத்தர்னு. குலத்தால பிராமணர் இல்லை. திரும்பி நம்ம எல்லாம் தப்புதான் பண்ணிட்டு இருக்கோம். அவன் எந்த குலத்தை பிறந்திருக்கான், கஷத்திரியனா சூத்ரனா, நம்ம தான் தப்பு கணக்கு பண்ணிருக்கோம். பகவான் அது சொல்லவே இல்லை. பகவத்கீதால என்ன சொல்லியிருக்காரு? குண கர்மா. அவன் குணம், பிறவி குணம்னு ஒண்ணு இருக்கும். அப்புறம் வேலை என்ன பண்றான்? குணம் பிளஸ் கர்மா. அவன் என்ன வேலை பண்றான் அதை வச்சுதான் நிர்ணயம் பண்ணா அவன் க்ஷத்திரியனா, வைசியனா, சூத்ரனா, இது பிராமணனா. பிராமணனா இருந்து பூனெல்லாம் போட்டுட்டு இருப்பான். ஆனா இதெல்லாம் இருக்கும். சில பேருக்கு அதுல இதே இருக்காது, வேதம் படிக்கிறாங்கிற அந்த எண்ணமே இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதும் நம்ம பாக்குறோம். சோ அவளெல்லாம் சும்மா பிராமின், ஒரு பூனர் போட்டாலும் பிராமின் சொல்ல முடியாது. அதுக்கும் எல்லாம் இதெல்லாம் உண்டு, முறையெல்லாம் உண்டு. அதெல்லாம் பண்ணினாதான் அவன் பிராமணன். அதே போல இந்த மாதிரி உழவு தொழில் பண்றவங்க சூத்ரான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இந்த என்னது தூர வச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதுலயும் நல்ல பக்தி இதுல இருக்கிறவா இருக்கா. அதே மாதிரி இப்ப வைஷ்யா, இது க்ஷத்ரியா. இதுக்கு முன்னாடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுனால ஐ திங்க் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்ப 2 கிளாஸ் ஒரு நாள் போறதா, எந்த கிளாஸ்ல என்ன எக்ஸ்பிளைன் பண்ணேனே மறந்து போயிடுச்சு. க்ஷத்ரியா லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அவங்க எல்லாத்தையும் நான் லீட் பண்றேன், ஐ வில் டேக் த லீட், நான் எல்லாம் வழி நடத்துறேன் அப்படின்பா. சோ அவளுக்கு ஒரு பிறவி குணத்திலேயே க்ஷத்ரிய குணம் இருக்கும். அதே போல வைஷ்யா குணம்னாக்கா எல்லாம் இந்த பிசினஸ் டாக்டிக்ஸ் இருக்கும். அவளுக்கு ஈஸியா அவ பிசினஸ் டீல் எல்லாம் பேசி முடிச்சுடுவா. அப்ப அந்த மாதிரி இப்ப வேதங்க கற்றுக் கொடுக்கிறவா பிராமண குவாலிட்டிஸ். அண்ட் உழவு மாத்திரம் இல்லை, வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட். என்ன கொடுத்தாலும் வேலை, எவ்வளவு கடினமான வேலையா இருந்தாலும் செய்யறதுக்கு விருப்பப்படுவா. அவ டயர்டே ஆக மாட்டா. அந்த மாதிரி உழவா வைஷ்யம். சோ பிறவியில நம்ம எல்லாருமே வைஷ்யா இருக்கும். அதுவும் நல்லா அணித்திரமா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம யாரும் இந்த இதுல கிடையாது. சோ இதுல என்ன போட்டிருக்கு? பொருள் இயற்கையின் 3 முறைகள் மற்றும் அவற்றுக்கு கூறப்பட்ட படைப்புகளின்படி மனித சமுதாயத்தில் 4 பிரிவுகளும் என்னால் உருவாக்கப்பட்டன. நான் தான் இது மெட்டீரியல் மூட்டம். இந்த உலகத்துல வந்தோடனே அந்த சொன்னேன் இல்லையா, அந்த 3 மாயா சக்திகள் இருக்கே,
சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அதெல்லாம் நம்ம பற்றி இழுக்கும். எது வந்து நம்ம ஜாஸ்தி எது இன்வால்வா இருக்கும், ரொம்ப சத்துவகுணத்துல இருக்கும்னா இந்த மாதிரி இப்போ பூஜை அந்த ஆன்மீகத்துல இருக்கும். ரொம்ப ரஜோகுணத்துல இருந்துன்னா இப்போ வீராப்பா பேசி எல்லாத்தையும் ஆக்ஷன்ஸ், ரொம்ப ஆக்ஷன்ஸ் இருக்கும். அதுல எல்லாம் உண்டு, பொறாமை, ஆசை, பேராசை எல்லாம் ஹை லெவல்ல இருக்கும் அது. அப்புறம் வந்து இது தமோகுணத்துல இருக்கிறவெல்லாம் ரொம்ப சோன்னு இருப்பான். ஒன்னுத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, போரும் ஏதோ ஒரு நிம்மதி, அப்படி ஒரு சோம்பேறித்தனம். பேசிக்கலி ரொம்ப திருப்தியா இருக்கிறவா இல்ல, மனசுல இருக்கும் ஆசை, ஆனா ஒண்ணும் பண்றதுக்கு தோணாத ஒரு சோம்பேறித்தனமா இருப்பா. அவெல்லாம் வந்து தமோ குணத்துல இருக்கிறவாங்க. அதெல்லாம் நிறைய வரும் டீட்டெயில் இனிமேல். சோ அந்த மெட்டீரியல் நேச்சரை வந்து அவளை அஃபெக்ட் பண்றது இல்லையா, அதை வச்சு அவங்க எப்படி எல்லாம் வந்து டேக்கிள் பண்ணிட்டு வராங்களோ அப்படி அந்த மாதிரி மனுஷெல்லாம் இந்த பிரிவு பண்ணிருக்கேன். இல்லாதக்கு இந்த குலத்துல வராங்க அந்த மாதிரி எல்லாம் பிரிவு கிடையாது. என்னால் உருவாக்கப்பட்டேன். மேலும் நான் இந்த அமைப்பை உருவாக்கியவர். அவர் தான் வந்து உருவாக்கியிருக்கார். ஆனா அவர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரா? கிருஷ்ணர் வந்து வைசியன், கிருஷ்ணர் வந்து க்ஷத்ரியன், கிருஷ்ணர் சூத்ரன், பிராமணன் சொல்லுவோமா? இல்ல, அவர் வந்து கிரியேட் பண்ணியிருக்க நம்ம மனுஷனுக்கு பண்ணிதான். என்றால் நான் இன்னும் ஒன்னும் செய்யாதவன், மாறாதவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சொல்லி கிரியேட்டட், இந்த பிரிவெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கார். ஆனா அவர் வந்து அதுல சம்பந்தப்பட்டுக்க மாட்டார். யா, வேற யார் படிக்கிற? கிருஷ்ணனி மாதா படிங்க. हरे कृष्णा पढ़ो माताजी। माम कर्माणि लिम्पन्ति नमे कर्म फले स्पृहः इति मां यो अभिजानाति कर्माभिर्न स बध्यते. வாய்ஸ் ஏனோ எப்படியோ டிஃபரெண்டா கேட்டது மாதாஜி, ஆடியோ சரியில்லைன்னு நினைக்கிறேன். எனிவே நல்லா படிச்சேன். நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்பிருஹா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர்ன ச பத்யதே. ஓகே, என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை. அதனால கிருஷ்ணர் வந்து நமக்கு தான் அந்த இதெல்லாம் மாயாவெல்லாம் நம்ம இது என்னது இருக பிடிச்சதுனால நம்ம இந்த பந்தத்துல இருக்கோம். தமோ குணம், ரஜோகுணம், அதனால புண்ணியம் பண்றோம், பாவம் பண்றோம், இதெல்லாம் நம்ம பந்தப்பட்டு இருக்கோம் இந்த உலகத்துல வந்ததுனால. ஆனா கிருஷ்ணருக்கு அந்த பாதிப்பு கிடையாது. எந்த வேலையும் என்னை வந்து பாதிக்காது, அதன் பலனும் என்னை வந்து ஒன்னும் தொத்தாது. செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதில்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலனளிக்கும் எதிர்வலிலிருந்து சிக்கி கொள்ள மாட்டார். இந்த மாதிரி என்ன வந்து நம்பிண்டு பகவானை நினைச்சு நம்ம எல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி நினைக்கிறவா வந்து இந்த மாயா இதுல வந்து சிக்காம டைரக்டா கோலோக விருந்தாவன். சிம்பிள் அதுதான். இல்லாட்டா என்ன புண்ணியம் பண்ணாதான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், புண்ணியம் பண்ணா எங்க போவோம்? மேல உலகத்துக்கு. என்னது ஜனலோகா, தப்பலோகா, அது வரைக்கும் சத்தியலோகா வரைக்கும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிடுவோம். அப்புறம் எல்லாம் புண்ணியம் அக்கௌண்ட் எல்லாம் காலி ஆனப்பறம் திரும்பி டங்குன்னு இங்கதான் விடணும். பாவங்கள் நிறைய பண்ணாகும் போவோம், கீழே பாத்தாளம் வரைக்கும் போய் அங்க எல்லாம் அனுபவிச்சு எல்லாம் பண்ணிட்டு திரும்பி இங்க வந்து விழுந்து திரும்பி பிறப்பு இறப்புன்னு மாட்டிப்போம். ஆனா பாவமும் வேண்டாம் புண்ணியமும் வேண்டாம்னு சொல்லிட்டு பகவான் நினைச்சு பண்ற அந்த காரியம் எல்லாமே சக்காம இது அகர்மா இதுக்கு போயிடும். அப்ப நம்ம வந்து பகவானோட இதுக்கு போயிடலாம். இது நேற்று பார்த்தோம் இல்லையா இந்த ஒரு இது. அதனால திரும்பி நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. பட் அந்த பிக்சர் போட்டிருக்க பிக்சர் நான் எக்ஸ்பிளைன். இதுல இந்த ஸ்லோகம் மாத்திரம் படிக்கணும். யார் படிக்க போறாரு மாதாஜி? இது கேட்கறதே ஒரு 2 minutes போயிடுறேன். ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் படிக்கிறது தெரியாதுனாலும் நீங்க அப்போ ட்ரை பண்ணணும். அப்பதான் தெரியும், ஒரு போல்ட்னஸ் வரும். எல்லாருமே நல்லா படிக்கிறேன். எஸ் வைதேகி மாதாஜி எல்லாரும் வைதேகி மாதாஜி படிங்க. முதல்ல உங்க கைதான் ரைஸ்டா படிங்க மாதாஜி. மியூட்ல இருக்கு, அன்மியூட் படிங்க. हरे कृष्णा। यस एवं ज्ञात्वा कृतं कर्म पूर्वैरपि माताजी 4.17 நீங்க எது படிச்சது தெரியலையே. எது படிச்சாங்க? இதான் படிச்சிட்டு இருக்கோம். ஏவம் ஞாத்வா 4.17 மாதாஜி ஸ்கிரீன்ல போட்டுருக்கேன். ஓகே 17 हरे कृष्णा। ஒரு நிமிஷம் சாரி. कर्मणो ह्यभिपोक्तव्यं போத்தவ்யம் சவி கர்மண அகர்மணஸ்ச போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. எஸ் ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது இதுல என்ன கொடுத்திருக்குனாக்கா டவுன் பண்ணிடுறேன் உங்க ஹேண்ட். செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். இந்த நேரத்துக்கு இந்த இதுல பார்த்தோம். வந்து அதோட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நமக்கு ஒரு செயலை எப்படின்னாக்கா நல்ல காரியமா கெட்ட காரியம் நம்ம நினைக்கிறோம், நல்ல காரியம் பண்றோம், புண்ணியத்தை தான் சம்பாதிப்போம். அது வேண்டாமே, நமக்கு புண்ணியம் தான் வேண்டாம் தானே பாக்குறோம். புண்ணியம் வேண்டாம் பாவம் வேண்டாம். அப்ப என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் பகவான் எடுத்துட்டு விடணும்.
எதுவும் பண்ணாலும் பகவான் எடுத்துன்னு பகவான ஸ்மரணம் பண்ணிட்டு ஒரு வேலையும் பண்ணும்போது இதுல போயிடும். நம்ம வந்து அகர்மா செயல் அந்த மாதிரி செயல்கள் ஆயிடும். செயல்கள் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். எனவே கர்மா செயல் என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை. அப்ப இதுக்கு பேரு என்னது? அகர்மானா ஒண்ணு நீ செயல்னு அர்த்தம். It is like as good as you have not done anything. வேலை பண்ணினா அதனாலதான் ஒரு பாவம் புண்ணியம் இருக்குதாக்கா. பகவானை நினைச்சு வேலை பண்ணும்போது அது புண்ணியமும் வராது, பாவம் வராது. பகவானுடையதுக்கு தான் செயலின்மை. அதுக்கு அகர்மா பண்றது வந்து செயலின்மை தனம் என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணோம், எப்படி அறிந்து கொள்றது? எது பண்ணினாலும் பகவான் நினைச்சு பண்றது. சோ அது வந்து பாவத்திலையும் பாவ கணக்குலையும் நமக்கு போகாது, புண்ணிய கணக்குலையும் போகாது. அதுக்குன்னு ஒருத்தனை கொலை பண்ண போறேன் பகவான் நினைச்சு கொலை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுன்னா அதான் தப்பு. நினைச்சு பகவானை நினைச்சு யாரும் கொலையும் பண்ண மாட்டா, கொள்ளையும் அடிக்க மாட்டா இல்லையா? பகவான் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து 1 லட்சம் நான் வந்து பேங்க் லூட் பண்ண போறேன், இல்ல 1 லட்சம் வந்து அவன் பிட் பாக்கெட் பண்ண போறேன் அப்படின்னு யாரும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். பகவான் நினைச்சது யாரோ பண்ணுவாடா? சோ அகர்மா செயல்ல நான் வந்து பகவான் நினைச்சு பண்ணும்போது எதுவுமே நல்லதுதான் பண்ண போறோம். அது வந்து செயலின்மை தனத்துல போயிடும். எஸ், விகர்மவாதி எப்படி இருப்பார், கர்மவாதி எப்படி இருப்பார், ஞானிகள்ல எப்படி இருப்பாங்க. சோ விகர்மவாதி என்னது, எது பண்ணக்கூடாதோ அது பண்ணுவோம், அவன் விகர்மவாதி. அப்ப வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. இப்ப இன்னைக்கு ஹியூமன் பீயிங்கா இருக்கான், வேதங்களை மதிக்க மாட்டான், பகவான் இது பண்ண மாட்டான். அப்ப என்னது, அடுத்த ஜென்மம் என்னவா பிறப்போம்? புழு பூச்சி பிறக்கிறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்கு. அவனுக்கு நம்ம ஹியூமன் பீயிங் ஆயிட்டோம், நல்லா எலிவேட் ஆயிட்டு வந்துட்டோம், இனிமேல் நல்ல இதுக்குதான் போறோம், அதெல்லாம் கேரண்டி கிடையாது. டெஃபினட்டா இல்ல, இதுலயே போட்டிருக்கு, பகவத்கீதால கிளியரா போட்டிருக்கு. சோ மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து என்னது, கீழான உயிரினங்களாக மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவர் வந்து ஆன்மீகவாதிகளை அவர் ஒத்துக்கவே மாட்டார். எல்லாத்துக்கும் ஒரு அது என்ன அப்படி சொல்றான், இதென்ன இப்படி சொல்றான்னு குதர்க்கமா அப்படி சொல்லிப்பான். சோ அவன் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டான். எடுத்த பிறவி நோக்கத்தின் பிரபாவம் தோல்வி. அடுத்த முக்கியமா நம்ம இந்த ஹியூமன் லைஃப் அடுத்தது யூஸ் என்ன, ஒரு அனிமல் மாதிரி வாழ்ந்துட்டு இதை முடிச்சுட்டோம்னாக்கா அது பிரயோஜனமே இல்லை. சோ இது வந்து தோல்வி, இட்ஸ் அ ஃபெயிலியர். பகவான் நமக்கு இவ்வளவு அழகா ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு நம்ம அதை யூஸ் பண்ணலனாக்கா அவர் நான் என்ன பண்ண முடியும்? நீ உனக்கு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு நீ வந்து புத்தி இருக்கு, பேச திறன் இருக்கு, கேட்கறதுக்கு இருக்கு, எல்லாம் இஸ்கான் மாதிரி இது இருக்கு, அவங்க சேர்த்து விட்டாச்சு, படிக்கிற எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தா அப்போ நீங்க எல்லாம் பண்ணலன்னா God is helpless. அப்புறம் நம்ம வந்து கர்மா படிக்கதான். நம்ம வந்து எதுவுமே நம்ம பிறவி எடுக்கிறது எல்லாமே பகவான் நிர்ணயம் பண்றது இல்ல. நம்மளோட முற்பிறவி நம்ம முன்னாடி பண்ண கர்மாவை வச்சுதான் நம்ம இந்த பிறவி அடுத்த பிறவி எப்படி நம்ம பிறக்க போறோம்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்றாங்க. இதுல பகவானுக்கு அதுல எல்லாம் பாரபட்சமே கிடையாது. ரொம்ப இது கிரேட் டிவோட்டி, அதனால அவருக்கு எல்லாம் நல்லது பண்ற அந்த மாதிரி கிடையாது. அடுத்த கர்மவாதி. இந்த மாதிரி கர்மவாதினா என்னது, ஒரு யாகம் பண்ணணும், யஜ்ஞம் பண்ணணும், ஏன்னா அது எழுதிருக்கு, நான் பண்றேன், மனசு எங்கேயோ இருக்கலாம், பட் பண்றேன் நான், அதுல உள்ள இது கிடைக்கும், புண்ணியம் எல்லாம் புண்ணியமோ whatever அவன் பண்ற தொழிலுக்கு அவருக்கு ஏதோ கிடைக்கும். பக்தி உள்ளவர்கள், அவெல்லாம் பக்தி உள்ளவர்கள் தான் வேதங்களை பின்பற்றுவார்கள். ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். அவளுடைய நிறைய அடுத்த வரும், சம் சாப்டர்ஸ் 5th or 6th தான் வரும். கோலோக விருந்தவன் சார்ட் எல்லாம் காட்டி கொடுப்போம். அதுல வந்து ஒரு காட் எந்த உலகத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்வர்க்கம் இல்ல வேற தேவதைகள் எல்லாம் வழிபட்டுன்றதானா அந்த தேவதைகளோட உலகத்துக்கு போய்விடுவார்கள். சோ ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகள் தட் இஸ் டெமிகாட்ஸ் உலகத்தை அவர்கள் அடைவார்கள். இறுதியில் ஜட உலகில் திரும்பவும் பிறவி. இவாளுக்கு என்னது, அந்த மாதிரி வழிபட்டாலும் திரும்பி இங்க வந்து பிறக்கதான் வேணும். அவளுக்கு என்ன ஃபார்ம் எல்லாம் கொடுக்கல, மேபி ஹியூமன் ஃபார்ம், ஏன்னா நல்ல இதுதான் பண்ணிட்டு இருக்காவா. வேற ஞானி எப்படி இருப்பார், ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், தட் இஸ் ஆத்ம தத்துவம். நான் யார், நான் யார், பாடி இல்ல ஆத்மா. சோ நம்ம எப்படி இருக்கணும், பகவானை வழிபட்டு இருக்கணுமா, சக மனுஷாலையெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணணும், இதெல்லாம் ஒரு மாதிரி தெரிஞ்சது. ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு நல்லா இருக்கும்போது அவங்க வந்து ஆத்ம தத்துவம் நல்லா தெரிஞ்சுட்டு இருப்போம். பயன் உலகின் விளைவை மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். பயன் உலகின் விளைவு, இந்த உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம், அதோட விளைவு என்ன, அப்புறம் மறுபிறப்பின் பொருள் அடுத்த பிறவி எடுத்தோம்னாலும் he will analyze everything and அவருக்கு தெரிஞ்சு போயிடும் நம்ம வந்து எப்படி பிஹேவ் பண்ணோம், அடுத்த பிறவி நமக்கு வேணுமா வேண்டாமா எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா இப்ப நம்மளே இப்ப பகவத்கீதா படிக்கும்போது தெரியாது அந்த மாதிரி. அப்புறம் பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அப்ப பக்தியில என்னெல்லாமோ சேவை பண்ணலாம். இப்ப நீங்க எல்லாம் பக்தியில தான் இருக்கு, நீங்க எல்லாம் பகவத்கீதா கேட்டு இருக்க, அது ஒரு சேவை தான். அதால கேட்டு இருக்கலே, இது மகா யஜ்ஞம். அதான் நான் சொல்லல, 18 நாள் அட்டென்ட் பண்றது மகா யஜ்ஞம். இது பூர்த்தி செஞ்சாலே நம்ம வந்து அவ்வளவு ஒரு புண்ணியம் உண்டு.
அதே மாதிரிதான் பாகவதம் கேட்டா புண்ணியம், பாகவதம் படிச்சா புண்ணியம் எல்லாம் சொல்றா இல்லையா? அந்த மாதிரி பகவத்கீதை 18 days அட்டென்ட் பண்றது ஆல்சோ எத்தனையோ தடஸ்தம் வரலாம், எத்தனையோ தடங்கள் வரலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி டெய்லி வந்து உட்கார்ந்துட்டு நீங்களாம் எனக்கே ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தது, தொண்டை கட்டி போய் எனக்கு முடியுமான ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஆனா பகவான் கிருப்பையில ஏதோ இவ்வளவாவது கொஞ்சம் வாய்ஸ் கரக்கரான்னு இருந்தாலும் பேச முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு யஜ்ஞம். இப்போ பகவானை நம்பினா இதை எந்த வேலையிலும் நம்ம இறங்க வேணும். இப்போ பக்தி சேவையில இது பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்றது இட்ஸ் ஒன் ஆஃப் த பக்தி சேவை தான். அது வந்து அந்த மாதிரி வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். சோ நம்ம எல்லாம் ஞானி சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் ஒரு அந்த ஒரு ஸ்டெப் அந்த அந்த பாதையில நுழையறதுக்கு பாக்குறோம். வேற எல்லாம் பாதையை விட்டுட்டு இந்த ஞானி ஆர்த்துக்குள்ள பாதைக்கு திரும்பி இருக்கோம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட் அக்கர்மா. இன்னொரு 5 minutes முடிச்சுடலாம். ஆயிடுச்சு. ஒரு 2 ஸ்லோகாஸ் தான். அக்கர்மா யார்? லதா மாதாஜி படிங்க. லதா மாதாஜி அன்மியூட் பண்ணி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. கர்மண்ய கர்மய பஸ்யேத் அகர்மணி சகர்மய சபுத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருதஷ்ண கர்ம கிருத். ஹரே கிருஷ்ணா. இது கொஞ்சம் டங் ட்விஸ்டிங்கா இருந்துட்டு இல்லையா? கொஞ்சம் சொல்றது கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அவங்களோட ஹேண்ட் ஆக்சுவலி ஹேண்ட் ஓவர் பண்ண போயிட்டு நான் மியூட் பண்ணிட்டேன் அவங்கள, சாரி. கர்மாவில் அகர்மாவில் இது வந்து நாட் ஓன்லி டங் ட்விஸ்டிங், மைண்ட் ட்விஸ்டிங் ஆல்சோ. மைண்ட்லயும் வந்து இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சூப்பர்ஃபிஷியல், சும்மா மேலோட்டமா பார்த்தாலும் புரியுது. அப்ப புரிஞ்சுக்கணும் என்னன்னாக்கா, கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனை மனிதரில் அறிவுடையவனாகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்மா பண்றோம், எல்லாரும் கர்மா தான் பண்றோம். ஆக்ஷன் எல்லாம் சும்மா உட்கார்றது இல்லை, எங்கேயோ திங்கால் பண்ண அது ஒரு ஆக்ஷன் தான். சோ அந்த கர்மா எப்படி அகர்மாவா பண்ணணுமா, மாத்தணுமா? எப்படி அகர்மானா என்னது? பகவானை நினைச்சுது. என்ன ஆக்ஷன் பண்ணாலும் பகவான் நினைச்சு பண்ணும்போது என்ன ஆகும்? கர்மாவில் அகர்மாவையும் அகர்மான என்னது? பகவானை நினைச்சிட்டு பண்ற அந்த செயல்ல எல்லாம் செயல், அதுவும் ஒரு செயல் தானே. அதுவும் ஒரு செயல் தான். பகவான் நினைச்சு செய்யறேன், அது ஒரு செயல் தான். நான் என்ன செயல் பண்ணாலும் அதெல்லாம் பகவான் நினைச்சு செய்யறேன். அதாவது நாட் ஓன்லி டங் ட்விஸ்டிங், இது வந்து மைண்ட் ட்விஸ்டிங் ஆல்சோ. அந்த மாதிரி யாருக்கு வந்து உணர்ந்துண்டு அதை நல்லா தெரிஞ்சுட்டு அது அறிஞ்சுண்டு காண்பவனே, அந்த மாதிரி தெரிஞ்சவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். இப்ப நம்ம பௌதிக உலகத்துல எல்லா இடத்துக்கும் போகணும். நமக்கு காலையில எழுந்துக்கணும், மார்க்கெட் போகணும், அது போகணும், ஆபீஸ் போகணும், பிசினஸ் பார்க்கணும், எல்லாம் தான் இருக்கும். குழந்தைகள் பார்த்துக்கணும், எல்லாம் இருக்கும். ஒரு அறிவாளி, ஒரு ஒரு ஞானியும் ஒரு நார்மல் பர்சனையும் ஒரு டிஃபரன்ஸ். வெளியில பார்த்தா அவன் பேண்ட் ஷர்ட் போட்டுருப்பான், ஒரு படம் ஒருத்தின எல்லாம் நார்மலா தான் இருப்பான். ஆனா என்னது, மனசு, அந்த ஞானிங்கிறவர் எப்படி மனசுல வந்து எப்போ பகவானோட தியானத்தோட எல்லா வேலையும் பண்ணுவார். அவர் வந்து எல்லா செயல்களையும் ஈடுபட்டிருந்தாலும் அவர் உன்னத நிலையில் நிலை பெற்றிருக்கிறார். அவர் மனசார அவர் வந்து பகவானையே திங்க் பண்ணிருக்காரு. சோ அந்த மாதிரி செயல் எல்லாமே என்ன ஆகும்? அகர்மா. அதனால நிறைய பேர் சொல்லுவா, நான் வந்து ஜப்பம் பண்றேன், நான் சமைச்சுட்டே இருக்கும்போது ஜப்பம் பண்றேன். தப்பு கிடையாது. ஆனா நம்ம கவுண்டிங்ல வராது. கவுண்டிங் பண்றதுக்கு உட்காந்துட்டோ நடந்துட்டோ மாலையை வச்சு ஜபம் பண்ணாதான் அது கவுண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவான். சோ அந்த மாலை ஜபம் வந்து ஐ லவ் டு ஸ்டார்ட், நாளைக்கு பண்றேன். ஓகே, இது என்ன வந்திருக்கும்? இந்த ஒரு ஸ்லோகம் இருக்கு. எஸ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ், லதா மாதாஜி படிங்க. லதா மாதாஜி என்ன அன்மியூட் பண்ண முடியலையா? ஹரே கிருஷ்ணா. வேற யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தாள்? ஹரே கிருஷ்ணா. யாரோ எடுத்து படிங்க லாஸ்ட் ஸ்லோகம். எனிபடி வாண்ட்ஸ் டு டேக்? கீதா மாதாஜி படிங்க. யஸ்ய சர்வே சமாரம்ப காம சங்கல்ப வர்ஜிதா. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. 4.34 மாதாஜி. நீங்க எது படிக்கிறது தெரியலையே. 4.30 இது எல்லா ஸ்லோகம் இதுல இல்ல மாதாஜி. லெவல் 1ல எல்லா ஸ்லோகம் போட மாட்டோம். செலக்ட். 34. 34. ஓகே மாதாஜி. தத்வித் பிரணீபானே பிரணிபாத்தேனே பரிப்ராஷ்னேனே சேவயா உபாதே இக்ஷந்தி தே ஞானம் ஞானினாஸ் தத்வ தர்ஷினா. நீங்க இன்னைக்குதான் புதுசா வந்தோம் இல்லையா? அதனால தெரியாது. இந்த 2 புள்ளி வச்சா ஹன்னு சொல்லணும். ஓகே, நீங்க ஸ்கிரீன் பார்த்தே படிக்கலாமே. தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா. இந்த நேனெல்லாம் கொஞ்சம் நீங்க டிரான்ஸ்கிரிப்ட் நினைச்சு கன்ஃபியூஷன் படிச்சிருந்தேன்.
உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானின தத்வதர்ஷின. ஹன்னு இந்த புள்ளி வரும்போது 2 புள்ளி வந்தோன்னு ஹன்னு பிடி. ஓகே, இப்ப வந்து ஆன்மீகத்துல இப்ப நம்ம நுழையணும், பக்தி பண்ணணும், எல்லாம் கரெக்டா எப்படி பண்றது, எந்த இதுல ஆரம்பிக்கிறது அப்படின்னாக்கா ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். இப்ப ஆன்மீக குருனாக்கா அந்த காலம் மாதிரி தெரு தெரு யாரோ ஞானி இருந்துட்டு இருப்பா. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஞானி ஒரு சுவாமிஜி சொன்னாலே பயமா இருக்கு. ஐயோ இது நிஜ சுவாமி தானே பயமா இருக்கு இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு ஒரு இஸ்கான் மாதிரி நான் இது சொல்றேன், நல்ல எஸ்டாப்ளிஷ்டு ஆர்கனைசேஷன். இதெல்லாம் போலியா இருந்ததுன்னா என்னைக்கும் மூடின்னு போயிருப்பா. இந்த மாதிரி கிடையாது. சோ ஆன்மீக குருவை நாடணும்னா இந்த மாதிரி இதுல நிறைய எப்படி பிரபுபாதா சொல்லியிருக்கோம் அதே தான் நம்ம அவர் நம்ம முன்னாடி உட்காந்து லெசன் எடுக்கிறா அந்த மாதிரி கிடையாது. புக்ஸ் இருக்கு, அது வந்து இந்த மாதிரி ஹெல்பர்ஸ், we are all doing சேவா தான். அப்ப நாங்க ஏதோ சொல்றோமோ அவ சொல்லி கொடுத்தது நாங்க வந்து நாங்க என்ன படிச்சோமோ அதை உங்களுக்கு சொல்லி கொடுப்போம். சோ ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் பிரணிபாத்தேன், அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டு செய். பரிப்பிரஷ்ன, பிரஷ்னனா கொஸ்டின், பரிப்பிரஷ்னை திரும்பி இந்த கொஸ்டின். நேற்று பிரபுஜி எல்லாம் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தார். எதெல்லாம் தெரியாதோ எகைன் ஐ வில் ஹேவ் டு ஆஸ்க் மை சீனியர்ஸ். இப்ப நான் கொஸ்டின் அப்பதான் நம்ம ஞானம் வளரும். அப்ப எப்படி ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ஹம்பிளா, இப்ப இங்க கிருஷ்ணர் பலராமர் தான் உட்காந்துருக்காரு. கிருஷ்ணருக்கு தெரியாததா அவருக்கு எல்லா ஞானம் பெற்றிருக்காரு. இருந்தாலும் சந்தீபனி ஆசிரமம்ல போயிட்டு அந்த குருகுல வாசம் பண்ணும்போது எப்படி கேட்டு இருக்காராம், எல்லாம் அவர் ஸ்டூடெண்டா இருந்து எல்லாம் குரு என்ன சொல்றாரோ அதை கேட்டு இருக்காரு பலராமரும் கிருஷ்ணரும். சோ அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டு புரியேன்னு. அவருக்கு தொண்டு புரியினா அவரெல்லாம் குருகுல் வாசத்துல இருந்தா. இப்பதான் ஆன்லைன் அனுப்புற டீச்சர் யாருன்னே தெரியாது. ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு, இவதான் உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அவாதான் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். சோ நம்மள மாதிரி இஸ்கான்ல என்னன்னாக்கா பிரபுபாதா எழுதின புக்ஸ் நிறைய இருக்கு. சோ அதை எடுத்து சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கா. நாங்கள்லாம் டீச்சர்ஸ் கேட்டகரியில வரதே கிடையாது. நிறைய நம்ம இஸ்கான் நிறுவனர்ல என்னது நம்ம சென்டர் ஹெட் அவர்லாம் நிறைய லெக்சர்ஸ் எல்லாம் கொடுக்குறா. சோ யூ ஆல் கேன் கம். சண்டே அன்னைக்கு ஸ்பெஷல் லெக்சர்ஸ் வைப்பா. சோ அவளும் வந்து ரொம்ப ஞானி. அவள்லாம் நிறைய அதை முங்கி நிறைய படிச்சுவா. அவளுக்கு இருக்கிற ஞானம், அவ ஒரு கோட்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. நாங்களும் அவளோட கேட்டுன்னு தான் இருக்கோம். சோ நம்ம வந்து நாங்க ஒரு சேவையை தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே அது வந்து சண்டே மெசேஜ் எல்லாம் போடுவோம் நாங்க. சோ எல்லாரும் அதெல்லாம் கேட்கலாம். பிரபுவோட லெக்சர்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கேட்கலாம். சோ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இதை போட்டு தத்வித்தி பிரணிபாத்தேன், ஹம்பலா இருக்கணும், கேட்டுக்கணும் அப்படின்னு. சோ இன்னைக்கு என்ன படிச்சோம், அதுல தலைப்போல கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு படித்தோம். அப்புறம் வந்து அதை ஏவம் பரம்பரா பிராப்தம், அது பரம்பரையில எப்படி இதுவாகுதுன்னு. கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பையும் உருவாக்கியவராகவும் இருக்கிறார். ஆனா அவர் எதிலையும் பந்தப்பட்டுக்க மாட்டார். அதுவும் படிச்சோம். ஏதாமாம் பிரபத்தியந்தே. அப்புறம் கர்ம யோகா அது பார்த்தோம். கர்மனோ அயப்பி போதவ்யம் என்பி கர்மன். இப்ப படித்துமே கன்ஃபியூஸ். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். யாகம் யஜ்யம் பண்றது பகவானை பத்தி உள்ள இது நினைவு ஜாஸ்தி வரும். அண்ட் அதுல வந்து நம்ம விளைச்சிருப்போம். ஞான யஜ்ய பரந்தப்ப ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்னது, தத்வித்தி பிரணிபாத்தன். லாஸ்ட் ஸ்லோகம் படிச்சது வந்து எவ்வளவு படிச்சிருந்தாலும் ஒரு குரு நம்ம படிக்கும் போது நமக்கு ஒன்னும் தெரியாது. ஸ்லேட் கிளீனா வச்சுடணும். அவர் சொல்றத அப்படி போட்டு ஓஹோ இது இப்படியா, அதுல நமக்கு டவுட் வந்து கேட்கலாம். இல்ல நான் இன்னைக்கு படிச்சேனே அந்த ஒருத்தர் இப்படி சொன்னாரு அப்படிங்கும்போது அப்புறம் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடும். இப்ப என்னது நம்ம ஸ்லேட்டா கிளீனா வச்சுட்டு அக்செப்ட், அவர் என்ன சொல்றாரு, அந்த குரு என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம். So that is the end of the 4th chapter. Hare Krishna. Hare Krishna.